ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் பக்தி சதாச்சார வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு பாகவதத்தோட கொஞ்சம் இது பிரகலாத் மகாராஜா எப்படி இது பண்றார், பகவான் ஸ்துதிக்கிறார், அதுதான் பார்ப்போம். ஒரே நிமிஷம் கொஞ்சம் டச் பண்ண ஒரே நிமிஷம். அதை பத்திதான் இன்னைக்கு பார்க்கலாம். ஃபுல்லா என்டையர் 50 ஸ்லோகமும் என்ன இருக்கு அவரோடுதான். அப்ப அதுதான் பார்ப்போம். ஓகே, நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த் ISKCON மங்களூர் கோயிலுக்கு வந்திருக்கோம். எல்லாரும் ஒரே ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. பபிதா மாதாஜி தான் இன்னைக்கு எடுக்க போறீங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, படிங்க மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சக்ஷுருன்மீலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्दे अहं श्री गुरोः श्रीयुतपदकमलं श्री गुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान् विदं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान् विदांश्च. हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदाध्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरद्विषे नमः. गुरवे गौरचन्द्रायै राधिकायै ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. मुखं करोति वाचलं पङ्गुं लङ्कयते गिरिं यत्कृपादं हम वन्दे परमानन्दं माधवम्. कृष्णाय वासुदेवाय देवकी नन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पङ्कजङ्क्रये नमः. ओम विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे. नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वती व्यासं ततो जयम् उदीरयेत्. श्रवणकथः कृष्ण पुण्यश्रवण कीर्तनः बोधय अभद्राणि विदुनोति सुहृत्सदा नष्टप्रापेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तम श्लोके भक्तिर्भवति नैष्टिके. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. கொஞ்சம் இதுல கொஞ்சம் மாத்தி வச்சிருக்கேன்னா ஆகத ஸ்லோகம் பண்ணேன் ஸ்டாப் பண்ணிட்டேன். பாகவதம் ஸ்லோகம் போட்டிருக்கேன். அதனாலதான் கொஞ்சம் டிஃபிகல்ட்டா, ஆனா உள்ளவ படிக்கலாம் இல்லையா, படிச்சாதான் வரும். இப்ப பிரகலாதனின் பிரார்த்தனைகள் ஃபுல்லா இன்னைக்கு பிரகலாதன் பிரார்த்தனைகள் தான் பார்க்க போறோம். ஸ்கந்தம் 7 இருக்குது. 7 கடவுளின் அறிவியல், அத்தியாயம் 9. கரெக்ட். பிரகலாதன் பகவான் நரசிம்ம தேவரை பிரார்த்தனைகளால் சமாதானப்படுத்துகிறார்.
என்னெல்லாம் ஸ்துதிச்சு சொல்றான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அல்பபெட்டிக்கல் ஆர்டர் அந்த மாதிரி இதுக்கே போயிடலாம். ஓகே, பிரபுஜி தானே? அருள் செல்வம் பிரபுஜி தானே ஃபர்ஸ்ட்? படிங்க பிரபுஜி, ஸ்லோகம் மாத்திரம் படிங்கோ. சத்தமே வரலையே பிரபுஜி. படிக்கிற மாதாஜி. ஸ்ரீ பிரகராத உவாச. சத்தம் வரமாட்டேங்கிறது, கொஞ்சம் கம்மியா வருது. கம்மியா வருதா மாதாஜி? கம்மியா இருக்காங்களா? ஆமா ஆமா. இப்ப மாதாஜி கொஞ்சம் பரவாயில்ல, படிங்க. இப்ப நிறைய வருதா மாதாஜி? நிறைய இல்ல, சுமாரா வருது. அப்படிங்களா? நான் சவுண்ட் அதிகமா தான் வச்சிருக்கேன். படிங்க. ஓகே. பிரகலாத உவாச. பிரகலாத சொல்லணும். பிரகலாத உவாச. பிரகமாதாய சுரகணா முனையோ அத சிதாதா ஹி சிதாதகை சத்வைகதான கதையோ வசசாம் பிரவாகைஹி நாராதிதும் குருகுணை அதுனாபி பிப்ருஹே கிம் தோஷ்டுடும் அர்ஹதி சம ஹரி உக்ர சாதேஹே. ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம் பண்ண வேண்டியிருக்கே. இப்ப இதுல என்ன சொல்ற? பிரகலாத் மகாராஜா என்ன சொல்ற? என்ன சொல்றாருன்னா, இது பகவானை போய் ப்ரே பண்றார். He prayed, how is it possible for me, who have been born in a family of asuras, to offer suitable prayers to satisfy the supreme personality of Godhead? நான் அசுர குலத்துல பிறந்திருக்கேன், அப்ப என்னால எப்படி நான் உங்களை ஸ்துதிச்சு நான் எப்படி பிரேயர்ஸ் எல்லாம் பண்ண முடியும்? ஏன்னா அசுர குலத்துல யாருமே பகவான் ப்ரே பண்ண மாட்டாங்களே. So நான் என்னால எப்படி பண்ண முடியும்? Even until now, all the demigods headed by Lord Brahma and all the saintly persons could not satisfy the Lord by streams of excellent words. Demigods, நிறைய பிரம்மாக்கு அடியில இருக்கிற அண்டர்ல இருக்கிற demigods, நிறைய saintly person, நிறைய ரிஷி முனிகள் எல்லாம் கூட என்னெல்லாமோ அவங்க பிரார்த்தனைகள் எல்லாம் பண்றாங்க. அவங்களுக்கு கூட பகவான் நல்ல ஸ்ட்ரீம்ஸ் ஆஃப் எக்ஸலன்ட் வேர்ட்ஸ், நிறைய வேர்ட்ஸ் எல்லாம் இது பண்ணி ஸ்துதிச்சு பாடி இருக்காங்க. Although such persons are very qualified, being in the mode of goodness, could not satisfy. அந்த மாதிரி பண்ணினவங்களுக்கே இன்னும் திருப்திப்படுத்த முடியல. பகவான் திருப்திப்படுத்துற போல இன்னும் அவங்களால அவ்வளவு நல்ல இதை பாட முடியல, ஸ்துதிச்சு சொல்ல முடியல. Though they are all very qualified, அவங்க நல்லா படிச்சவங்க, நல்ல சத்து குணத்தை அப்படி மேலோங்கி இருக்காங்க, அவங்களுக்கே ஸ்துதிச்சு சொல்ல முடியலையே. நான் அசுர குலத்துல பிறந்திருக்கேன்னா என்னால இப்படி பண்ண முடியும் அப்படின்னு கேட்கிறேன். Then what is to be said of me? அப்படி நான் எந்த என்னால அந்த அறிவே கிடையாது. I am not at all qualified. எனக்கு அந்த இதே கிடையாது, குவாலிஃபிகேஷனே கிடையாது அப்படிங்கிற. அடுத்தது யாரு மாதாஜி? மாதாஜி. மன்யே தனா விஜன ரூப தப ஸ்ருஜௌ ஜஸ் தேஜ பிரபாவ பல பௌருஷ புத்தி யோகः நாராதனாய ஹி பவந்தி பரஸ்ய பும்சோ பக்த்யா துதோஷ பகவான் கஜயுத பாய. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்ப அவர் இன்னும் சொல்ற, இன்னும் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கார். One may possess wealth, an aristocratic family, beauty, austerity, education, sensory expertise, luster, influence, physical strength, diligence, intelligence, mystic yogic power, என்னெல்லாம் இருக்கு சொல்ல. இதெல்லாம் கூட ஒரு இடத்துக்கு இருக்க முடியும். என்னெல்லாம்? நிறைய செல்வம் இருக்க முடியும், வெல்த் இருக்க முடியும். அரிஸ்டோக்ராட்டிக் ஃபேமிலி, நல்ல ஒரு செல்வந்தர் வீடு, அந்த மாதிரி பேர் போனவிய வீடு, நல்ல ஒரு டாட்டா பிர்லா மாதிரி நல்ல கம்பெனி மாதிரி நல்ல பெரிய ஒரு செல்வந்தர் குடும்பம். செல்வந்தர் மாத்திரம் இல்ல, நல்ல பேர் போன குடும்பம், அந்த மாதிரியும் இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடும். பியூட்டிஃபுல்லா இருப்பாங்க, அது கூட முடியும். ஆஸ்டாரிட்டி, அவ்வளவு தபஸ் பண்ணி அந்த மாதிரி இருக்க முடியும். எஜுகேஷன், நல்ல படிப்பு அறிவாளியோட இருப்பாங்களா இருக்கும். சென்சரி எக்ஸ்பர்டைஸ், நல்ல சென்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி அந்த மாதிரி இருப்பாங்க. அஸ்டர், நல்ல ஒரு பொலிவு. இன்ஃபுளுன்ஸ், நல்ல ஒரு இன்ஃபுளுன்ஸ்னா என்னது, ஒருத்தரோட அதுக்கு என்ன சொல்லுவா இன்ஃபுளுன்ஸ்க்கு? ஒரு தமிழ்ல என்ன எழுதிருக்கு மாதாஜி? யாராவது? செல்வாக்கு மாதாஜி. செல்வாக்கு. செல்வாக்கு. அப்புறம் இன்ஃபுளுன்ஸ்னா செல்வாக்கு, கரெக்ட். பிசிக்கல் ஸ்ட்ரென்த், பலம், டெலிஜென்ஸ், பக்குவமா எல்லாம் எடுத்து பண்றது. இன்டெலிஜென்ஸ், புத்தி, மிஸ்டிக் யோகிக் பவர். யோகா இதுல எல்லாம் தேர்ச்சி பெற்று அவங்க ஒரு மிஸ்டிக் பவர்ல இருப்பாங்க. அதெல்லாம் கூட கிடைத்துவிடும். But I think that even by all these qualifications, one cannot satisfy the supreme personality of Godhead. இதெல்லாம் கிடைத்தாலும் என்னது, பகவானை திருப்திப்படுத்துறது, பகவான் புகழ்த்தி பகவானை சந்தோஷப்படுத்துறதுங்கிறது வேற.
அதாவது இதெல்லாம் இருந்து முடியாது. இதை மாத்திரம் இருந்து வந்து பகவானை திருப்திப்படுத்தலாம்னா அது முடியாது. அவரே சாட்டிஸ்ஃபை த லார்ட் சிம்பிளி பை டிவோஷனல் சர்வீஸ். அவருக்கு சேவை புரிஞ்சு அந்த மாதிரி பண்ணாலே, டிவோஷனல் சர்வீஸ் பண்ணாலே அவரை வந்து திருப்திப்படுத்தலாம். கஜேந்திரா டிட் திஸ். கஜேந்திரா யானையோட நம்ம ஸ்டோரி பார்த்திருக்கோம். அவர் அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. And thus the Lord was satisfied with him. அவர் வந்து இறக்குற திருவாயில கால் வந்து முதலையோட வாயில கவ்வின்னு இருக்கு. அப்போ இவர் வந்து அந்த குளத்துல இருக்கிற ஒரு தாமரை பூவை கொடுக்குறாரு. தன்னோட உயிர் அப்படி வலி அவ இது இருக்கு என்னை காப்பாத்தன்னு கூட எப்பவும் சொல்லல. அப்ப எனக்கு லாஸ்ட் மொமெண்ட்ல என்ன சொல்றேன், குளத்துல அந்த ஒரு பூ இருக்கு, உங்களுக்கு அது ஆஃபர் பண்ணிட்டு நான் இறந்து போறதுக்கு ரெடியா இருக்கேன். அந்த மாதிரி ஒரு பக்தி இருக்கணும். அப்ப அவருக்கு வந்து பகவான் வந்து இது ரேஸ் பண்ணிட்டார். அப்ப கஜேந்திராவோட ஒரு எக்ஸாம்பிள். ஐயோ இதுதான் எனக்கு இந்த இங்க ஒண்ணு இருக்கு. வெரி குட். இங்க ஒரு இது ஆப்ஷன் இருக்கா, இப்பதான் பார்த்தேன். எஸ், இவ்வளவு நேரமா அது பார்க்கல. எஸ், இப்ப அடுத்தது யாரு மாதாஜி? கீதா மாதாஜியா? ஹரே கிருஷ்ணா. கீதா மாதாஜி இருக்கா? படி. விப்ராத் விச்சட் குணயுதா. விப்ராத் இத்வி விஷ்ட விஷ்குணா ஷட் குணயுதா. ஷட் ஆறு யுதாத் அரவிந்த் ஷட் குணா யுதாத் அரவிந்த நாவா பாதாரவிந்த விமுக்தாத் இஸ்வா பசம் வரிஷ்டம் மன்யே அர்ப்பித மனு வசனேஹிதார்த்த அர்ப்பிதி மனு வசனேஹரிதார்த்த பிரணாம் குணாதி குலம் நது பூரிமானஹ. Oh, sorry, Nandini படிக்கிறேன். If a Brahmana has all 12, இப்போ வேற பிராமணனை பத்தியும் சொல்றாரு. If a Brahmana has all 12 of the Brahminical qualification, as they are stated in the book called Sanat Sujata. ஒரு சனத் சுஜாத்ங்கிற புக்ல கொடுத்திருக்கான். ஒரு பிராமணா இருக்கணும்னு அவனுக்கு என்னெல்லாம் குவாலிஃபிகேஷன், எப்படி இருந்த குலத்தை வந்து ஒரு குலத்தை பிறந்திருக்கான், பிராமண குலத்தை பிறந்திருக்கான்னு அவன் பிராமணன் ஆக முடியாது. பிராமணனா இருக்கணும்னாக்கா அவனுக்கு என்னெல்லாம் ஒரு குவாலிஃபிகேஷன் வேணும்னு சொல்லிட்டு இந்த சனத் சுஜாத்தால கொடுத்திருக்காங்க. அது இவ்வளவு 12 கொடுத்திருக்காங்க, 12 பாயிண்ட்ஸ். அந்த மாதிரி வந்து ஒரு பிராமணனுக்கு இருந்தாலும், but is not a devotee and is averse to the lotus feet of the Lord, he is certainly lower than a devotee who is a dog eater and who has dedicated everything. Okay, இது வரைக்கும் படிக்கலாம். அவர் வந்து ஆனா வந்து பகவானுக்கு பக்தி காட்டுறேன்னா, கிருஷ்ணருக்கு பக்தி காட்டுறேன்னாக்கா அவர் வந்து என்னது, இஸ் சர்டன்லி லோவர் தென் அ டிவோட்டி. அவர் வந்து டிவோட்டி ஆக முடியாது. டாக் ஈட்டர், அந்த ரொம்ப கீழ்க்கலாம். அவன் பிராமண கம்யூனிட்டியில பிறந்திருக்கிறதுனால பிராமணன் ஆக முடியாது. அந்த 12 இதுவும் அவன் வந்து ஃபாலோ பண்ணலைன்னா அவன் டாக் ஈட்டர். டாக் ஈட்டர்னா ரொம்ப அந்த கீழ் ஜாதி கூட சொல்லக்கூடாது. என்ன சொல்லுவா, இதெல்லாம் காட்டுவாசிகள், ஒண்ணுமே தெரியாது அவங்களுக்கு, படிப்பு மாத்திரம் இல்ல, ஒண்ணுமே தெரியாது அந்த மாதிரி. So dog eater இந்த இடத்துல who is a dog eater but who has dedicated everything, mind, word, ஒரு நிமிஷம், இது வரைக்கும் தான். Okay, he is averse to the lotus feet of the Lord. He is certainly lower than, இது வந்து வேற கேட்டகரி. He is certainly, யார் இந்த பிராமின் வந்து யாரை விட மோசம், இந்த டிவோட்டி, ஒரு டிவோட்டியை விட மோசம். எந்த டிவோட்டி? who is a dog eater. அவன் வந்து இந்த காட்டு மிராண்டியா இருக்கலாம், ஆனா அவன் வந்து ரொம்ப பக்தி உண்டு, அவனுக்கு வேற ஒண்ணும் தெரியாது, அந்த பக்தி இருக்கு. who has dedicated everything, மைண்டாலையும் மனசாலையும் வேர்ட்ஸாலையும் வார்த்தைகளாலையும் அவனோட செய்கைனாலையும். இருக்கிற பணம் எவ்வளவு இருக்கோ, 1 ரூபாய் சம்பாதிச்சாலும் அதையும் வந்து பகவான் கற்பணித்து அவங்க லைஃபே வந்து பகவானுக்கு கொண்டு புரியறது. இந்த மாதிரி அவன் இருக்கிறவனை விட பிராமணா பிறக்கிறவன் அந்த 12 இது பண்ணலன்னா, அதுவும் 12 குவாலிஃபிகேஷன் குவாலிஃபை பண்ணல அண்ட் பகவான் இது பண்ணலன்னா, என்னது பகவான் டிவோட்டியா இல்லைன்னா அவன் உன்னை விட கீழ் ஜாதி, கீழ் இதுல போயிடுறான். டாக் ஈட்டரை விட கீழ் லெவலுக்கு போயிடுறான். சச் அ டிவோட்டி இஸ் பெட்டர். யாரு? இந்த டாக் ஈட்டர். அவன் வந்து இஸ் பெட்டர் தேன் சச் அ பிராமணா because the devotee can purify his whole family, whereas the so-called brahmana in a position of false prestige cannot purify even himself. இந்த மாதிரி ஒரு நல்ல செய்கையில வந்து ஒரு நல்ல குவாலிட்டி, என்னது ஒரு டிவோட்டியா இருந்துட்டு அவன் வந்து நல்ல பகவான் தொண்டு புரியும் போது அவன் மாத்திரம் பியூரிஃபை ஆகுறதுல என்டைய ஃபேமிலி ஃபுல் பியூரிஃபை ஆயிடும். ஆனா இந்த பிராமணாங்கிறவன் உண்மையை ஃபாலோ பண்ணாக்கி பகவான் பக்தி பண்ணாம இருந்தானாக்கா அவன் வந்து ஒன்லி ஃபால்ஸ் பிரஸ்டீஜ் தான். ஒரு பூர்ண மாற்றி நான் வந்து பிராமணா இந்த மாதிரி சொல்ற ஒரு மாதிரி கேட்டகரி இருக்காங்க. அந்த மாதிரி உள்ளவங்க வந்து
cannot even purify himself. அவன் பக்தி காட்டுறது இல்லையா? சோ இதுல திரும்பி என்ன ஆழமா ஆணித்தரமா கொடுத்திருக்காங்க, பக்தி தான் இம்பார்ட்டன்ட். பக்தி பண்ணணும் பகவான், வேற ஒன்னும் பகவான் எதிர்பார்க்கறது இல்ல, பக்தி பண்ணணும். யாரு மாதாஜி? ஜெயஸ்ரீ மாதாஜி படிங்க மாதாஜி. நான் படிக்கட்டுமா? விஜயலட்சுமி மாதா ஒரு நிமிஷம். ஜெயஸ்ரீ மாதாஜிக்கு அப்புறம் விஜயலட்சுமி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. நைவாத்மனः பிரபுர்அயம் நிஜலாபபூர்ணோ மானம் ஜனாத் அவிதுஷः கருணோ விருணிதே யத்யஜ்ஜனோ பகவதே விததீனமானம் தத்தாத்மனே பிரதிமுகஸ்ய யதா முகஸ்ரீஹி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Hare Krishna. The Supreme Lord, the Supreme Personality of Godhead is always fully satisfied in himself. பகவானுக்கு நம்ம ஏதோ கொடுத்துதான் அவருக்கு திருப்தியான அவசியம் இல்ல. Or always he is totally satisfied in himself. Therefore, when something is offered to him, the offering, the Lord's mercy is for the benefit of the devotee. நமக்கு திருப்தி பார்க்கறதுக்கு நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்றோம், அதனால பகவான் வயர் நிறைந்தது, அதுக்கு வேண்டி நம்ம ஆஃபர் பண்றது நம்ம திருப்தி, நமக்கு ஒரு பெனிஃபிட். என்ன பெனிஃபிட்? ஒரு லெவல்ல இன்னும் ஒரு ஹை லெவல்ல போயிட்டு இருக்கும், ஆன்மீகத்தை இன்னும் முன்னேறிட்டு போகும். அதனாலதான் பகவானுக்கு ஆஃபர் பண்றதுதான் நம்ம சாப்பிடணும். ஏன்னு சொல்றதுனாக்கா, இந்த மாதிரி ஏகாதசி போது, ஏகாதசியில நம்ம சாப்பிட வேண்டாம், ஆனா பகவானுக்கு என்னெல்லாம் உண்டோ அதெல்லாம் பண்ணதான். சோ அது அது யாருக்கு பண்றா? பகவானுக்கு வேண்டி நம்ம பண்றோம். இன்னைக்கு நம்ம பகவானுக்கு செய்யலன்னா அவர் பட்னியா இருக்கிற அந்த மாதிரி எல்லாம் எண்ணம் இல்ல. நம்ம பண்றதுதான் நம்ம பெனிஃபிட், டிவோட்டிக்கு பெனிஃபிட் அதுக்கு வேண்டிதான் நம்ம பண்றோம். is for the benefit of the devotee. For the Lord does not need service from anyone. ஏன்னா பகவானுக்கு அவர் காத்துட்டு இருக்கல, உங்க வீட்டுக்கு வந்திருக்கேன், நீ ஏதாவது கொடுக்க போறியா இல்லையா, ரொம்ப பிரச்சனை, அந்த மாதிரி அவருக்கு அவசியமே இல்லை. To give an example, if one's face is decorated, the reflection of one's face in a mirror is also seen to be decorated. For example, நம்ம மூஞ்சில ஒரு பவுடர் பூசி மையெல்லாம் இட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்னா கண்ணாடியில் பார்த்தா அதே பிம்பம் தான் தெரியும். ஆனா கண்ணாடியில அது சொல்லி ரிஃப்ளெக்ஷன். அப்ப நம்ம பண்ணிக்கிறது என்ன, நம்ம அழகுக்கு தான் பண்ணிக்கிறோம் தவிர கண்ணாடியில இட் இஸ் ஒன்லி ரிஃப்ளெக்ஷன். கண்ணாடி அழகு படுத்துறதுனே நம்ம பண்ண முடியாது. இட்ஸ் ஒன்லி டு டெக்கரேட் அவர்செல்ஃப். அது ஒரு எக்ஸாம்பிளா whatever we do to Lord is for our benefit. Yes, இப்ப மாதாஜி படிங்க விஜயலட்சுமி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தஸ்மாதஹம் விகத விக்லவ ஈஸ்வரஸ்ய சர்வாத்மனா மஹி கிருணாமி யதா மனிஷம் நீச்சோ அஜாய குண விசர்க்கம் அனுப்ரவிஷ்டஹ பூயேத ஏன ஹி புமான் அனுவர்ணிதேன. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண. Therefore, although I was இதெல்லாம் சொல்லிட்டு என்ன சொல்றேன், நான் டெமோனிக் குலத்துல என்னது அசுர குலத்துல பிறந்திருந்தாலும், therefore although I was born in a demonic family, I may without a doubt offer prayers to the Lord with full endeavor. நான் அசுர குலத்துல பிறந்தாலும் என்னோட பிரேயர்ஸ் எப்படி இருக்கும், ஃபுல்லா இருக்கும், டோட்டல் 100% டெடிகேஷனோட எண்டவரோட தான் நான் பண்ணுவேன். என்னோட பக்தி ஃபுல் பக்தியோட தான் நான் என்னோட பிரேயர்ஸ் எல்லாம் இருக்கும். as far as my intelligence allows. நான் சின்ன பிள்ளை தானே, அந்த அப்பா சொல்ல என்னோட இன்டெலிஜென்ஸ்க்கு எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு நான் டோட்டலாவே சரண்டர் பண்ணி ஆஃபர் பண்றேன், பிரேயர்ஸ் பண்றேன். though I am born in a demonic family அப்படிங்கிற. Anyone who has been forced by ignorance to enter the material world may be purified of material life if he offers prayers to the Lord and hears the Lord's glories. யாரு இந்த மெட்டீரியல் வேர்ல்ட் நம்ம இருக்கோமே, இந்த உலகத்துல மெட்டீரியல் வேர்ல்ட் என்னது ஜட உலகத்துல இருந்துட்டு யாரெல்லாம் பகவான் anyone who has been forced by ignorance to enter the material world. நம்ம எல்லாம் forced by ignorance, அறியாத்தனத்தினாலதான் நம்ம இன்னும் இங்க இருக்கோம். கொஞ்சம் அறிவு இருந்தோன்னா என்னைக்கு நம்ம இதெல்லாம் தாண்டி நம்ம பகவான் உலகத்துக்கு போயிருப்போம். ஆனா அறியாத்தனை நிறைய இருக்கு. நம்ம முக்கோணங்களை வச்சு நம்ம இங்கே மாட்டின்னு இருக்கோம். சோ அறியாத்தனத்தினால நம்ம மெட்டீரியல் மாட்டின்னு இருக்கோம். ஆனா இதுல இருந்து நம்ம விடுபடலாம். It can be purified of material life. How? When he can offer prayer. நம்ம prayers பகவானுக்கு ஆஃபர் பண்ணி பகவானோட இதெல்லாம் பாகவதம் கேட்கறது, பாகவதம் சொல்றது, ஸ்லோகம் படிக்கிறது, இதெல்லாம் கேட்டாலே நம்ம பியூரிஃபை ஆகிடும். இதுல இருந்து விடுபட்டு விடுவோம். இப்ப திரும்பி ஒரு ரவுண்ட் ஆயிடுது இல்லையா, திரும்பி பிரபுஜி படிக்கும். सर्वे है अमी विधि करास्तव सत्व दामुनो प्रहमादायो वयम इवेशन सोत विचंद है शेषमाय शेषमाय प्रभुजी क्षेमम சொல்றோமே क्षेमाय பூதய உதாத்ம
சுஹாய தாஸ்ய விக்ரீடிதம் பகவதோ ருசிராவதாரைஹி. Yes. ஹரே Oh கிருஷ்ணா. my, Hare Krishna. Oh my Lord, all the demigods headed by Lord Brahma are sincere servants of your Lord. யாரு இந்த டெமிகாட் எல்லாருமே வந்து நல்ல நம்மள ஹியூமன் பீங்கோட அவங்க ஒரு படி மேல் தான். அவங்க வந்து சின்சியரா இது பண்றாங்க, சர்வ் பண்றாங்க பகவானுக்கு. who are situated in a transcendental position. அவங்க ஆன்மீக தளத்துல இருந்து அவங்க வந்து நல்லா வழிபடுறாங்க. therefore they are not like us. not like us னா என்னது, இது அசுர குலத்துல இருக்கிறவங்க மாதிரி கிடையாது. அவங்க ஆல்ரெடி அந்த நல்ல பொசிஷன்ல இருக்காங்க, டிரான்சென்டென்டல் பொசிஷன்ல அவங்க வந்து ப்ரே பண்றாங்க. therefore they are not like us. Prahlada and his father, the demon Hiranyakashipu அப்படி சொல்றாரு. என்ன மாதிரியோ எங்க அப்பா மாதிரியோ எங்களை மாதிரி இல்ல அவங்க. ஏன்னா அவங்க வந்து ஆல்ரெடி they are in a நல்ல பொசிஷன்ல இருக்காங்க. your appearance in this fearsome form is your pastime for your own pleasure. வந்து இப்போ பாதி மிருகம் பாதி மனுஷ உடல் தானே அது இல்லையா? நரசிம்மாவதாரம். நரசிம்மாவதாரம் தானே இதை புகழ்த்தி சொல்றோம் நம்ம. எல்லாருக்கும் டிஸ்டர்பா இருந்தேன்னு சொல்லிட்டு ரூமு கதவை பண்ணிருக்கேன். ஓகே, யுவர் அப்பியரன்ஸ், பகவானோட அப்பியரன்ஸ் எப்படி இருக்கும்? ஃபியர்சம், ரொம்ப பயமான ஒரு அவரோட பாஸ்ட் டைம், பகவானோட ஒரு பாஸ்ட் டைம் இது ஒன் ஆஃப் த பாஸ்ட் டைம்ஸ். ஸோ வந்து ரொம்ப பயம், பயப்படுத்துற மாதிரி உங்களோட உருவம் இருக்கு. பட் இட் இஸ் ஃபார் யுவர் ஓன் பிளஷர். நீங்க அந்த மாதிரி ஒரு உருவம் எடுத்துட்டு அது ஒரு பாஸ்ட் டைம் அந்த மாதிரி வரம் கேட்டிருக்காரு. இரண்யகசிபு அந்த மாதிரி தானே வரம் கேட்டேன். மனிதனாலையும் கொல்ல முடியாது, மிருகத்தாலையும் கொல்ல முடியாது, மேலையும் இல்லை கீழியும் இல்லை என்னெல்லாமோ அவர் பட்டாரு. அப்ப அதெல்லாம் நிறைவேற்றணும்னா அந்த மாதிரி உருவம் எடுத்திருக்காரு. அதெல்லாம் முடிஞ்சு அவர் அதை மாதிரி இது பண்ணி வதம் பண்ணிட்டு அவர் திரும்பி நார்மல் கிருஷ்ண ஃபார்ம்ல வந்துருக்காரு. So it is for your his own pleasure. பகவானோட பிளஷருக்கு வேண்டிதான் அவர் அந்த இன்கார்னேட் பண்ணிட்டு இருக்காரு, அந்த உருவம் எடுத்திருக்காரு. such an incarnation is always meant for the protection and improvement of the universe. அவர் எப்போ வந்து அதான் நம்ம படிச்சோம், யதா யதாகி தர்மஸ்ய, எப்பெல்லாம் தர்மம் சீர்குலைந்து போறதோ, மனுஷா பக்தர்களை காக்கிறதுக்கும் துஷ்டர்களை அழிக்கிறதுக்கும் அவர் இந்த மாதிரி எல்லாம் பண்றாரு. ஸோ இம்ப்ரூவ்மெண்ட் ஆஃப் த யூனிவர்ஸ் நல்லவங்களை வந்து ப்ரொடெக்ட் பண்றதுக்கும் அவங்களை இம்ப்ரூவ் பண்றதுக்கும் அவர் வந்து அந்த மாதிரி ஒரு உருவம் எடுக்கிறார். இதெல்லாம் பிரகலாதன் சொல்லிட்டு இருக்காரு, எல்லாம் இந்த மாதிரி ஸ்துதிச்ச பாட்டு சொல்லிட்டு இருக்காரு. எஸ், அடுத்தது யாரு மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பபிதா மாதாஜி. எஸ், தத்யக்ஷ மன்யும் அசுரஸ்ச ஹதஸ் द्वयान्त्य मोदेद साधुर अभि वृश्चिक सर्पहत्या लोकाश्च निर्वृतिम् इताः प्रदीयन्ति सर्वे रूपं नरसिंह विभयाय जना स्मरन्ति. हरे कृष्ण माताजी. Hare Krishna. My Lord Narasimha, please therefore seize your anger now that my father, the great demon Hiranyakashipu, has been killed. அதனால துதித்து கேட்கிறார், இனிமே வந்து போறோம், உங்களோட கோபத்தெல்லாம் தனிச்சிடுங்க. தனித்து எங்க அப்பா தான் இறந்து போயாச்சு, அதுக்கு வேண்டிதான் நீங்க இந்த அவதாரமே எடுத்து வந்திருக்கீங்க. அது முடிஞ்சாச்சு. நினைப்போம் என்னது அந்த உருவம், ஒரு அக்ரோஷ ஒரு குரோதம் இருக்கிற என்னது கோபமான அந்த உருவத்தை வந்து கொஞ்சம் தனிச்சு சாந்த ஸ்வரூபியா நீங்க வந்து மாறிடுங்க. Since even saintly persons take pleasure in the killing of a scorpion or a snake, all the worlds have achieved great satisfaction because of the death of this demon. Saintly but great யாரு ரிஷி முனிகள் எல்லாம் கூட என்னது நம்மளே வந்து குச்சுவலா தான் அடிக்கதானே செய்யறோம் இல்லையா? அந்த மாதிரி ரிஷி முனிகள் எல்லாம் கூட ஸ்னேக்கோ ஸ்கார்பியனோ வந்து அடிக்கதான் செய்யறாங்க. அதுல ஒரு ஆனந்தப்படுறாங்கன்னு என்னன்னா, நம்மள கொட்டிடுமே அப்படின்னு சொல்லிட்டு அதை கொண்டுட்டோம், இல்லாட்டா அதை நம்மளை கடிச்சிருக்கும் அந்த மாதிரி நினைச்சுன்னு ஒரு ஆனந்தப்படுறாங்க. வேற அந்த ஸ்கார்பியனை கொல்லணும், ஸ்னேக்கை கொல்லணுங்கிற அந்த திருப்தியில இல்ல, நம்மள கொண்டுடுமே அதுக்குள்ள நம்ம அதை கொண்டுடணும் அந்த மாதிரி ஒரு திருப்தியில அவங்க கொள்றாங்க. அது போல the entire world is very happy, ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா இருக்காங்க. ஏன்னா இந்த டிமன் யாரு அப்பா இறந்ததுனால எல்லா வேர்ல்டும் இப்ப ஹாப்பியா இருக்காங்க. ஒரு வழியா வந்து இந்த இவன் போயாச்சு, நரக்கன் போயாச்சுன்னு இருக்காங்க, எல்லாம் நிம்மதியா இருக்காங்க. No, they are confident of their happiness. திருப்தியா very confident. இனிமே எங்களுக்கு வந்து ஒரு கஷ்டம் வராது, சந்தோஷமா இருக்கும். And they will always remember your auspicious incarnation in order to be free from fear. அதனால இனிமே வந்து எப்பவுமே உங்களோட இந்த அவதாரத்தை நினைத்துண்டு இனிமே வந்து உங்களை வந்து புகழ்த்தி, இந்த அவதாரம் பகவான் வந்து துஷ்டர்களை வந்து கொண்டார் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா ஒரு ஃப்ரீ ஒரு இது பயம் இல்லாம பயத்துல இருந்து ஃப்ரீ விடுபட்டு நல்லா ஹாப்பியா இருப்பாங்க. ஆஸ்பிஷியஸ் இன்கார்னேஷன், நல்ல ஒரு உங்களோட இன்கார்னேஷன் எப்படி ரொம்ப ஆஸ்பிஷியஸ் என்ன சொல்றது, சுத்தமான அண்ட் பவித்திரமான ஒரு இன்கார்னேஷன் உங்களோட இருக்கு. அதனால அவங்க வந்து இனிமே வந்து எல்லாருமே வந்து பயம் இல்லாம இருப்பாங்க.
அடுத்தது மாதாஜி யாரு? கீதா மாதாஜி இல்லையா? படிங்க மாதாஜி. இருக்காங்களா கீதா மாதாஜி? எனக்கு அந்த ஸ்கிரீன் தெரியலையே. கீதா மாதாஜி இருக்கேளா? ஜெயஸ்ரீ மாதாஜி படிங்க. नाहं विपेमि अचितते अधिभयानकास्य जिह्वार्कनेत्र प्रकृति प्रपचोक्रतं स्त्रात् आन्ध्रसरच शतच केशर शङ्कुकर्णन् निर्हराद पीडतिकिपात् अरिपिन्नकात् नखाक्रात्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. மை லார்ட், மைக் ஆனால மாதாஜி. சாரி மாதாஜி. இருக்கடி. அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் உள்ளது படிங்க. அடுத்து படிக்க மாதாஜி. மை லார்ட், who are never conquered by anyone. யாரே பகவான் வந்து யாராவது கான்கர் பண்ண முடியுமா? முடியாது. அச்சிந்தியா அப்படிலாம் ஒரு பேர் இருக்கும். அச்சிந்தியான்னு எனக்கு யாரும் வந்து அவரை வந்து அவரை தோக்க வச்சு அவங்க வேற யாரோ ஜெயிச்சாங்க அந்த மாதிரி பேரே கிடையாது. பகவான் எப்பவுமே ஜெயித்தார். So my lord, who are never conquered by anyone, I am certainly not afraid of your ferocious mouth and tongue. நீ உங்களை வந்து யாரும் வந்து ஜெயிக்க முடியாது. அதனால எனக்கு பயம் இல்லை. உங்களோட இந்த மாதிரி நாக்கும், உங்களோட ஃபெரோஷியஸ் மவுத், உங்களோட முகம்லாம் எப்படி இருக்கு, மூஞ்சி எல்லாம் எப்படி இருக்கு, வாயெல்லாம் ரொம்ப அக்ரோஷமா இருக்கு. அதனால எனக்கு அதுல எல்லாம் பார்த்து பயம் இல்லை. ஏன்னா நீங்க பண்ணது நல்லது பண்ணிதான் பண்ணிருக்கீங்க. your eyes bright like the sun or your frowning eyebrows, புருவெல்லாம் எப்படி இந்த கோவம் வந்த புருவம் இருக்கு அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. கண்ணு வந்து அப்படி துளிக்கிறது, சூரியன் மாதிரி துளிக்கிறது. பட் ஐ டு நாட் ஃபியர். எனக்கு அதனால பயம் இல்லை உங்களை பார்த்தா. ஏன்னா நீங்க அதை அழிக்கிறதுக்கு வேணும்னா நீங்க இந்த ரூபமே எடுத்துன்னு வந்திருக்கீங்க. ஐ டு நாட் ஃபியர் யுவர் ஷார்ப் பிஞ்சிங் டீத். பல்லெல்லாம் அப்படி இருக்கும், நல்ல கூர்மையா அப்படி இருக்கும், ஷார்ப்பா பிஞ்சிங் படிக்கிற அந்த மாதிரி நல்ல ஒரு டீத் இருக்கும். garland of intestine, குடல்லாம் அடுத்து மாலையா போட்டு இருக்காரு. அது யுவர் மெயின் soaked with blood. மெயின்னா முடி இருக்குமே தலைக்கு மேல அந்த இது இல்லையா, சிங்கத்தோட அந்த முடி இருக்குமே, அதெல்லாம் பிளட்டால இருக்கு. என்னது? soaked with blood. எல்லாம் ரத்தம், ரத்தக்கரப்பட்டு அப்படி ரத்தமா இருக்கு. அண்ட் யுவர் ஹை வெஜ் லைக் இயர்ஸ். காது எப்படி இருக்கு? ஆர் யுவர் ஹை வெஜ் லைக் இயர்ஸ். எல்லாம் காதுல இந்த மெயின்னா அந்த முடியில எல்லாம் தலையில இருக்கிற அந்த முடியில எல்லாமே வந்து பிளட் எல்லாம் ரத்த கரையெல்லாம் பட்டிருக்கு. அண்ட் நாட் டு ஐ ஃபியர். அதுல எல்லாம் பார்த்தோன்னே எனக்கு பயம் இல்லை. என்ன பயம் இல்லைங்கிற. நாட் டு ஐ ஃபியர் யுவர் tumultuous roaring. ஒரு கர்ஜனை பண்றீங்களே, அந்த கர்ஜனைக்கு எனக்கு பயம் இல்லை. which makes elephants flee to distant places. எலிஃபென்ட்லாம் அந்த கர்ஜனை காட்டு பயந்து ஓடிச்சு ஓடிடும் ரொம்ப தூரக்க. அதுலயும் எனக்கு வந்து பயம் கிடையாது. ஆர் யுவர் நேஸ், உங்க நகம் நக்க அப்படி வந்துருக்கும். நக்கனா நகம், கூர்மையான நகத்தை பார்த்தோம் எனக்கு வந்து பயம் கிடையாது. which are meant to kill your enemies. அது வந்து அந்த நகமே எதுக்கு? எனிமீஸ கொல்றதுக்கு அந்த நகம். இதெல்லாம் பார்த்து எனக்கு ஒன்றும் பயம் கிடையாது அப்படிங்கிற டயலாக். எஸ், இப்ப கீதா மாதாஜி படிச்சு. ஓகே மாதாஜி, படிங்க மாதாஜி. யத்ரஸ்தோ அஸ்மி அஹம் குருபண வத்சல துஸ்ஸஹோக்ர. ஹரே கிருஷ்ணா. துஸ்ஸஹோக்ரா சம்சார சக்கர கதாநாத் ரசாதாம் பிராணிதஹ பத்த ஸ்வகர்மபிர் பிரணீதஹ பத்த ஸ்வகர்மபிர் உத்தமா உஷத்தமா தோ ஆங்கிரித் மூலம் இப்தோ அபவர்க சரணம். ஹரே கிருஷ்ணா. பிரீத்தோ அபவர்க சரணம் கியவயசே கதானு. எங்க மாதாஜி இருக்காங்களா இல்லையா? எனக்கு அந்த ஸ்கிரீனே தெரியலையே. அவங்களுக்கு நெட் ப்ராப்ளம். ஓகே, விட்டு போயிட்டாங்க. ஓகே ஓகே. பிரஸ்தோ அஸ்மி அஹம் கிருபண வத்சல துஸ்ஸஹோக்ர சம்சார சக்கர கதநாத் பிரசதாம் பிரணீதஹ தத்தஸ்வகர்மபிர் உஷத்தமா தே அங்கிரிமூலம் ஈதோ அபவர்க சரணம் யவயசே கதானு. எஸ். ஓ மோஸ்ட் பவர்ஃபுல் இன்சர்மவுண்டபிள். ஹரே கிருஷ்ணா. யார் பேசுறாரு? கீதா மாதாஜி வந்துட்டாளா? இன்னும் நெட் ப்ராப்ளம் நினைக்கிறேன். ஆமா, எஸ் மாதாஜி. ஓகே ஓகே. நெக்ஸ்ட் இது பார்த்து படிக்கலாம். நெக்ஸ்ட் ரவுண்ட்ல நீங்க படிங்க. ஓகே. O most powerful, insurmountable Lord, who are kind to the fallen souls, I have been put into the association of demons as a result of my activities, and therefore I am very much afraid of my condition of life within this material world. என்னது? நீ உங்க யோ கிருஷ்ணா கிருஷ்ணா.
நீங்க வந்து எல்லா ஃபாலன் சோல் நம்மளாம் வீழ்ச்சி அடைந்தவர்களை வந்து நீங்க வந்து ரொம்ப கருணையா இருக்கீங்க. எங்களை மாதிரி வீழ்ச்சி அடைந்தவர்கள் ரொம்ப கருணையா இருக்கீங்க. ஆனா என்னுடைய பொசிஷன் எப்படி இருக்கு? நான் வந்து டிமன்ஸ் எல்லாம் அசுரர்களா சூழப்பட்டுள்ள அந்த மாதிரி இருக்கேன். ஏன்னா அந்த குலத்துல நான் பிறந்திருக்கேன். as a result of my activities என்னது போன ஜென்மத்துல ஏதோ பண்ணிருக்கேன். அதனால இந்த ஜென்மத்துல நான் டிமன் அந்த குலத்துல நான் பிறந்திருக்கேன். and therefore I am very much afraid of my condition. அதனால எனக்கு கொஞ்சம் எப்படி நான் இம்ப்ரூவ் பண்ணி போறது? அதனால அந்த ஒரு கண்டிஷன் என்னோட கண்டிஷன் ஆஃப் லைஃப்ல எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. நான் எப்படி இதுல இருந்து மீட்டு வெளியில வருவேன் அப்படின்னு within this material world. When will that moment come when you will call me to the shelter of your lotus feet, which are the ultimate goal for liberation from conditional life? எப்ப நீங்க என்ன கூப்பிடுவீங்க? நான் உங்க காலடியில சரணமடையறதுக்கு ஷெல்டர் வாங்கிருக்கேன். உங்க லோட்டஸ் ஃபீட்ல ஷெல்டர் வாங்குறதுக்கு நீங்க என்ன எப்ப கூப்பிடுவீங்க? அந்த ஷெல்டர் லோட்டஸ் ஃபீட்டோட என்னது? தட் இஸ் அல்டிமேட் கோல். அதுதான் வந்து லிபரேஷன், மோட்சத்துக்கு வந்து அதுதான் கடைசி என்னது இடம் நமக்கு போறது. இந்த கண்டிஷனல் லைஃப்ல இருந்து விடுபட்டு நம்ம வந்து லிபரேட் ஆகணும்னாக்கா பகவானோட சரணடையணும், பகவானோட காலடியில இருக்கணும். அதுக்கு நீங்க எப்ப என்ன கூப்பிடுவீங்க? எனக்கு இந்த மெட்டீரியல் வேர்ல்டு இந்த டிமனோட குடும்பத்துல இருக்கிறது எனக்கு கொஞ்சம் பயமாவே இருக்கு. என்னோட ஆக்டிவிட்டி பார்த்து பயமா இருக்கு. எஸ், யாரு? ஜெயஸ்ரீ மாதாஜி தானே? ஆமா, ஜெயஸ்ரீ மாதாஜி இருக்கா? இருக்கேன் மாதாஜி. படி. यस्मात् प्रिया प्रिय वियोग संयोग जन्म शोकाग्निना सकलयोनिषु दह्यमानः दुःखौषधं तदपि दुःखम् अदत्याहं ऊमं भ्रमामि बत मे तव दास्य योगम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. சாரி மாதாஜி, அவா படிக்கணும், நான் படிச்சிட்டேன். யார் படிக்கணும்? விஜயலட்சுமி மாதாஜி. கீதா மாதாஜிக்கு முன்னாடி நான் படிச்சேன் இல்லையா, அவ நெட் ப்ராப்ளம் சொன்னாங்க. அப்படியா? ஓகே, பரவாயில்ல. ஓ கிரேட் மேன், ஓ சுப்ரீம் லார்ட், because of combination with pleasing and displeasing. ஓ கிரேட் மேன், யார்? பகவான் புகழ்ச்சி சொல்ற. ஓ பகவான், greatest personality. O Supreme Lord, because of combination with pleasing and displeasing circumstances, and because of separation from them, one is placed in a most regrettable position within the heavenly and hellish planet, as if burning in a fire of lamentation. நம்மளோட பொசிஷன் அந்த மாதிரி தான் இருக்கு. சர்க்கம்ஸ்டன்ஸ் எப்படி இருக்கு? சில போல ரொம்ப சுமூகமா இருக்கு, எல்லா கிளாஸ் அட்டென்ட் பண்றப்பல இருக்கு, எல்லாம் நல்ல படியா போயிட்டு இருக்கும் எல்லாம். ஆனா சிலப்ப எப்படி ஆகும்? ஒண்ணுமே சரியா நடக்காது. எதை படுத்தாலும் ஒரு தடங்கலா இருக்கும், ஒண்ணும் பண்ண முடியாது, பகவான் பக்தி பண்ண முடியாது, ஜப்பா பண்ண முடியாது, அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி உலகத்துல தான் நம்ம இருக்கோம். அப்புறம் என்னது? பிகாஸ் ஆஃப் செப்பரேஷன் ஃப்ரம் தெம் ஒன் இஸ் பிளேஸ்ட் இன் தி மோஸ்ட் ரிக்ரெட்டபிள் பொசிஷன். பகவான்கிட்ட விலகி இருக்கிறதுனால தான் நம்ம எப்படி இருக்கும்? மட்டமான ஒரு நிலையில இருக்கும். நம்ம இப்ப இந்த பௌதிக உலகத்துல ரொம்ப ரிக்ரெட்னாக்கா என்னது? நம்ம வருந்துறோம், இப்படி வந்து மாட்டின்னு இருக்கோம், வருந்தா போல ரிக்ரெட்டபிள் பொசிஷன்ல தான் இருக்கும். வித்தின் தி ஹெவன்லி ஆர் எலிஷ் பிளானட், மேல் உலகம் இல்ல, கீழ உலகத்தையும் போகாம நம்மள உட்கார்ந்து மாட்டிட்டு இருக்கோம் நம்ம. as a burning in a fire of lamentation. தெரிஞ்சுட்டு இருக்கோம், இப்படி மாட்டின்னு இருக்கோமே அப்படின்னு. லெமெண்டேஷன்னா இதுதான் என்னது? அங்கலாய்ச்சுன்னா என்னது? இப்படி மாட்டின்னு இருக்கோமே அப்படி இப்படின்னு ரெண்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. although there are many remedies, ஆனா இதுல இருந்து விடுபடுறதுக்கு நிறைய வழி இருக்கு. I wish to get out of miserable life. Any such remedies in the material world are more miserable than the miseries themselves. ஆனா இதுல விடுபடுறதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. ஆனா சில வழிகள் எப்படி இருக்கு? Any such remedies in the material world, ஆனா மெட்டீரியல் வேர்ல்ட்ல சில ரெமெடிஸ் இருக்கு. அது வந்து இது என்னது சொல்லுவா இல்லையா? ஃப்ரம் ஃபயர் ஃபர்னஸ் டு தி ஃபயர் அப்படின்னு சொல்லுவா. இது பெட்டர், சரி இது சரியில்லைன்னு சொல்லிட்டு வேற இடத்துல போனா அது அதை விட மோசமா இருக்கு. மெட்டீரியல் வேர்ல்ட்ல அந்த மாதிரி இருக்கு. இந்த இது பண்றோம்னா இது சரியில்லை, சரி வேற ஏதாவது நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு போச்சுன்னா அது அதை விட மட்டுமா இருக்கு. மெட்டீரியல் வேர்ல்ட்ல ஒண்ணுமே ரெமெடி கொடுக்குறப்பெல்லாம் ஒண்ணும் இல்லை. Therefore I think that the only remedy is to engage in your service. Kindly instruct me in such service. அப்போ இந்த பௌதிக உலகத்துல ஒரு ரெமெடி கிடைக்கிறது இல்லை, நிறைய இது இருக்கு, வழிகள் இருக்கு. ஆனா இதை தவிர அதை பண்ணலாம் அப்படின்னா அது அதை விட மோசமா இருக்கு. அப்போ ஒரே ஒரு ரெமெடி என்ன இருக்குன்னாக்கா, உங்க வந்து உங்களுக்கு சேவைக்கூடியது, எங்கேஜ் இன் யுவர் சர்வீஸ். அப்ப எனக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுங்க, நான் என்ன மாதிரி சர்வீஸ் உங்களுக்கு எப்படி நான் சர்வ் பண்ணட்டும் அப்படிங்கிறது கேட்பேன். விஜயலட்சுமி அதை படிங்க. எல்லாம் அவ இப்ப டர்ன் வந்து அவளே எடுத்து படிக்க ஆரம்பிச்சிருவோம். Okay, Mataji. Soham priyasya sukrita paradevadaya leelagatastavan simha vrincha gita anya jastirbhyanagranam guna vipramukto durgani devatayukalaya
Hamsasangah. Yes, Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna. Oh my Lord Nrsimhadeva, by engaging in your transcendental loving service in the association of devotees who are liberated souls, that is Hamsas, Paramahamsa, Paramahamsa, swan, that is it. வாத்து கிடையாது, என்னது சொல்லுவா, அதுக்கு என்ன சொல்லுவா தமிழ்ல, கொக்கு. கொக்கு கொக்கு அப்படின்னா அது பாலும் தண்ணிய கூட வந்து செப்பரேட் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டேன். மாதாஜி அது கொக்கு இல்ல மாதாஜி, அன்னம். அன்னம் தானா, வாத்து தானா அது? அன்னம் அன்னம். ஓ ஓகே ஓகே. சோ அது அந்த மாதிரி பண்ண ஹம்சன வாத்து தானே, அந்த மாதிரி ஒரு கெப்பாசிட்டி அதுக்கு இருக்கு. அந்த மாதிரி லிபரேட்டட் சோல்ஸ்க்கு எனக்கு எது பக்குவம், அவளுக்கு அவ்வளவு பக்குவம் இருக்கு, எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்லிட்டு அவளுக்கு தெரியும். நம்மள மாதிரி இவ்வளவுக்கெல்லாம் தெரியாது, நம்ம எல்லாம் கலப்படத்துலதான் இருக்கும், வெளுத்ததெல்லாம் பால் நம்ம நினைக்கிறோம். ஆனா லிபரேட்டட் சோல்ஸ் யாரு நல்லா முக்தி பெற்று நல்லா தேர்ச்சி பெற்று இருப்பாங்க, அவங்களுக்கு இதெல்லாம் நல்லா தெரியும். சோ ஒரு நரசிம்மதேவா பை எங்கேஜ் உங்க இதுல சேவை புரியும் போது என்னது, இன்னொரு டிரான்சென்டென்டல் லவ்விங் சர்வீஸ் இந்த அசோசியேஷன் ஆஃப் டிவோட்டீஸ், என்ன மாதிரி டிவோட்டீஸ், லிபரேட்டட் சோல்ஸ், நல்ல அம்சா மாதிரி எது நல்லது எது கெட்டதுன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். அந்த மாதிரி ஒரு டிவோட்டி சங்கத்துல நான் வந்து ஈடுபட்டு உங்களுக்கு சர்வீஸ் பண்ணணும். ஐ ஷால் பிகம் கம்ப்ளீட்லி அன்கன்டாமினேட்டட் வித் அசோசியேஷன் ஆஃப் த த்ரீ மோட்ஸ் ஆஃப் மெட்டீரியல் நேச்சர். நான் வந்து இந்த வேற பௌத்திக உலகத்தை எப்படி பிறந்த ஒரு உடலை எடுத்து பிறக்கும் போது என்ன ஆயிடுறது, முக்குணங்களை நம்மள தாக்குது. அப்ப இதுல இருந்து நான் விடுபடணும், கம்ப்ளீட்லி அன்கன்டாமினேட்டட்னா இதுல கலப்படம் இல்லாம நான் வந்து வெளியில வரணும், இந்த முக்குணங்கள் என்ன தாக்காம நான் வந்து செப்பரேட் ஆயிடணும். இது அசோசியேஷன் ஆஃப் இந்த முக்குணங்கள் அவரோட அசோசியேஷனாலதான் நம்ம கலப்படம். நம்ம இப்ப எல்லாம் மாட்டின்னு இருக்கோம் பிகாஸ் ஆஃப் தட் தான். நம்மளாம சொந்தமா ஒண்ணு மாட்டிக்கிறது இல்லை, நம்ம முக்குணங்களை நம்மள இழுக்கிறது, ரஜோகுணம் இழுக்கிறது, தமோகுணம் இழுக்கிறது, சத்துவகுணத்துல போக விடாம இழுக்கிறது. நம்ம எல்லாம் தாண்டி கஷ்டப்பட்டு ஒரு நேரமும் கஷ்டப்பட்டு நம்ம பண்ணிக்கணும். அந்த இதுல இருந்து நம்ம விடுபடணும். அப்புறம் என்னது, and be able to chant the glories of your lordship. உங்களை புகழ்த்தி இந்த நேரமும் அந்த மாதிரி உங்களை புகழ்த்தி பாடிட்டு இருக்கணும். பாடிங்கிறது ஜபம். அந்த மாதிரி who are so dear to me, நீங்க வந்து எவ்வளவு என்னோட டியர், அப்ப உங்களை நான் வந்து புகழ்த்தி பாடணும். எனக்கு அந்த மாதிரி ஒரு அறிவு புரியுங்க. I shall chant your glories following exactly in the footsteps of Lord Brahma. Lord Brahma எப்படி எல்லாம் எனக்கு வந்து சொல்லியிருக்காங்க, பிரம்மாஜி எப்படி எல்லாம் சொல்லியிருக்காங்களோ அது போல நான் வந்து அந்த ஃபுட்ஸ்டெப்ஸ், அந்த வழி என்னது பாதையில நான் போறதுக்கு ரெடியா இருக்கேன். எப்படி எல்லாம் உங்களுக்கு புகழ்த்தி சொல்லணும்னு சொல்லிட்டு அவர் எப்படி சொல்லி கொடுத்தாரோ அந்த மாதிரி நான் பண்றதுக்கு ரெடியா இருக்கேன். அண்ட் ஹிஸ் டிசிப்ளிக் சக்சஷன், லார்ட் பிரம்மா மாத்திரம் இல்ல, அவரோட டிசிப்ளிக் சக்சஷன் என்னது, நம்ம இந்த இது பகவத்கீதால நம்ம படிச்சுக்கோமே ஃபர்ஸ்ட் சாப்டர்லயே, கிருஷ்ணர் வந்து பிரம்மாட்ட சொல்லி, பிரம்மா நாரதர்கிட்ட சொல்லி, அப்படி ஒரு குருமார்கள் அவங்க சீடர்களுக்கு சொல்லி அந்த மாதிரி இதுல டிசிப்ளிக் சக்சஷன்ல என்ன மாதிரி சொல்றாங்களோ அதெல்லாம் நான் வந்து கேட்டு புரிஞ்சு நான் ஃபாலோ பண்றதுக்கு ரெடியா இருக்கேன். In this way, I shall undoubtedly be able to cross the ocean of nescience. அப்போ இந்த கலப்படம், இந்த ஒரு பௌதிக உலகம் இருக்கே, இருள் அடைஞ்ச உலகம், அசாஸ்வதம், துக்காலயம் அசாஸ்வதம் தானே இந்த உலகத்துக்கு பேரு. இந்த உலகம்னா அர்த்தம் மாத்திரம் இல்லை, ஃபுல் மேலேருந்து கீழ வரைக்கும் இதெல்லாம் வந்து சாஸ்வதம், நிரந்தரமானதும் இல்லை. துக்காலயம், எப்போ இதுல துக்கம் தான் இருக்கு, ஒரு இதுதான் இருக்கு, ஒரு இருட்டுன்னா இக்னோரன்ஸ் எல்லாம் அந்த மாதிரி இருக்கு. இதுல இருந்து விடுபடுறதுக்கு இதுதான் பெட்டர் வழி. அன்டவுட்டட்லி இந்த மாதிரி நான் ஃபாலோ பண்ணும்போது டவுட்டே இல்லாம நான் இதுல இருந்து எல்லாம் கிராஸ் பண்ணி வெளியில வந்து விடுவேன் அப்படின்னு அந்த 5 வயசு குழந்தை சொல்றது. நம்ம அதை படிச்சுட்டு இருக்கோம். எஸ், ஹரே கிருஷ்ணா. ஒரு ரவுண்ட் ஆயிடுது இல்லையா? பாலசிய நேக சரணம் பிதரௌந்திர ரௌந்திரி சிம்ஹ நார்த்தசய சகாதம் சாகதம் உதன்வதி மஜுதோ நௌஹி தப்தசய தத் தப்தசய தத் பிரதிவிதிர்ய தாவத் விபோதனு பிரதம் திவத் உபேஷதானம். Yes, Hare Krishna. My Lord Nrsimhadeva was supreme because of a bodily conception of life. நான் வந்து இந்த ஆத்மான்னு தெரியாம உடலை போயிட்டு நான் வந்து நான் நினைக்கிறதுனால்தான் embodied souls neglected and not cared for by you. My Lord Nrsimhadeva was supreme because of a bodily conception of life, embodied souls neglected and not cared for by you.
by you cannot do anything for their betterment. யாரு வந்து இந்த உடலை தான் உடலை போயிட்டு நான் அப்படின்னு அதுக்கு நல்ல முலாம் பூசி நல்ல மேக்கப் பண்ணிட்டு இதுதான் என்னோட உடல், நான் என் பேரு, நான் இப்படி இருக்கேன், அந்த மாதிரி பாடிலி கன்செப்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். ஆத்மா, நான் வந்து ஆத்மா, அந்த அறிவு இல்லாம இருக்காங்களோ அவங்க வந்து என்னது உங்களால நெக்லெக்ட் பண்ணப்பட்டவன், உங்களோட கேர் இல்லாம இருக்காங்க, அவங்க வந்து சுதிக்க மாட்டேங்கிறாங்க, அவங்க தான் பிரார்த்தனை பண்ண மாட்டாங்க. ஏன்னா உடல்னு இருக்கும்போது என்ன அதை பேணி காக்கிறதுக்கு அவங்க அதுலதான் இன்ட்ரெஸ்ட் கட்டுவாங்க. நம்ம எப்ப சோல் நம்ம நினைச்சு நோட்டோமோ அப்போ பகவான்ட்டு சரணடையிறதுக்கு ரெடியா இருக்கும். சோ அந்த மாதிரி இருக்கிறவங்க என்னது நாட் கேர், நெக்லெக்டட். அவங்களை வந்து நெக்லெக்ட் தான் தெரியும் இல்லையா, அவங்களை வந்து வெறுக்கிறா போல நெக்லெக்ட் பண்ணியாச்சு, கேர் பண்றது இல்ல, உதாசீனப்படுத்தல். எஸ், நெக்லெக்டட் இஸ் உதாசீனப்படுத்தல் அண்ட் நாட் கேர், அந்த மாதிரி. So you cannot do anything for their பகவான் என்னதான் பண்ண முடியும்? நம்ம நெருங்கி ஹரே கிருஷ்ணா சொன்னாதான் என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்பார். அம்மா பகவான் கூப்பிடலன்னா அவரே பார்க்க போறாரு, அந்த மாதிரி ஆயிடும். அதனால அவங்களுக்கு பெட்டர், அவங்க இன்னும் நல்ல பெட்டர்மெண்ட் போறதுக்கு அவங்களுக்கு முடிய மாட்டேங்கிறது. whatever remedies they accept, although perhaps temporarily beneficial, are certainly impermanent. நிறைய ரெமெடிஸ் பண்றாங்க, 4 தேங்காய் உடைக்கிறேன், சதுர் தேங்காய் உடைக்கிறேன், அங்க பிரதட்சணம் பண்றேன், வேல் குத்திக்கிறேன், இதெல்லாம் டெம்பரரி ரெமெடிஸ் எல்லாம் பண்றாங்க. ஆனா அதெல்லாம் என்னது இம்பர்மனன்ட், டெம்பரரி தான் அதெல்லாம். அது முடியும், ஏதோ ஒரு பாஸ் இருக்கும், அதுக்கு வேண்டி பண்றேன், முடிஞ்சாச்சா அது சரியா சக்சஸ் ஆகும், அப்புறம் என்னது திரும்ப வேற ஒரு ப்ராப்ளம் வரும், வேற ஒரு பிரார்த்தனை பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் இருக்கே தவிர டெம்பரரி பெனிஃபிஷியல் தானே தவிர பெர்மனண்டா அவங்க அதுல இருந்து விடுபட மாட்டேங்கிறாங்க. For example, a father and mother cannot protect their child. A physician and medicine cannot relieve a suffering patient. And a boat on the ocean cannot protect a drowning man. ஒரு அம்மா அப்பா எவ்வளவு நாள் தான் வந்து குழந்தை பாதுகாத்துக்கிட்டு, ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அந்த குழந்தை வளர்ந்து அவன் சொந்த கால நின்று அவன் அவனையே தான் பார்க்க முடியும். அதே போல மருந்து மாத்திரையும் எல்லாம் வந்து இது பேஷண்ட்டுக்கு கொடுத்து எல்லாம் குணப்படுத்த முடியும்னா மருந்து மாத்திரம் ஒரு அளவுக்கு தான் வந்து நான் பகவானே இது டாக்டர்ஸே என்ன சொல்றான், எங்களால முடிஞ்சதை நாங்க பண்றோம், அப்புறம் நீங்க வந்து ப்ரே பண்ணுங்க, பகவானுக்கு தான் ப்ரே பண்றேன் அப்படின்னு அவங்களும் அப்படிதான் சொல்றாங்க. அதே போல போட், ஒருத்தவங்க வந்து முங்கின்னு இருக்கான்னா அந்த போட்ல போறவன் என்னதான் பண்ண முடியும், அவனை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவனே தவிர he cannot take guarantee. முங்கவன் எல்லாம் நம்ம காப்பாத்தவன் அவன் மேலேயும் ஒன்றும் பண்ண முடியாது. இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. அடுத்தது மாதாஜி, யஸ்மின் யதோ யர்ஹி ஏன ச யஸ்ய யஸ்மாத் யஸ்மை யதா யத் உதயஸ்வபர பரோ வா பாவ கரோதி விகரோதி ப்ருதக் ஸ்வபாவஹ சஞ்சோதிதஸ்தத் அகிலம் பவத ஸ்வரூபம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. My dear Lord, everyone in this material world is under the mode of material nature. எல்லாரும் இந்த முக்கணங்கள்ல கட்டுப்பட்டுதான் இருப்போம் இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல. ஏன்னா நம்ம வந்து உடல் எடுத்துக்கிறதுனால இந்த உடல் வந்து மெட்டீரியல்னா என்ன, உற்பத்தி ஆனது. அந்த உற்பத்தி ஆனது எல்லாமே அழிஞ்சு போகும். அந்த உற்பத்தியான உடலை நம்ம வந்து போர்வையா போத்திட்டு இருக்கிறதுனால இதெல்லாம் மேக்னெட் மாதிரி இருக்கும், அட்ராக்ஷன் பண்ணிட்டே இருக்கும். எது, இந்த முக்குணங்களை நம்மளை தாக்கிட்டே இருக்கும். being influenced by goodness, passion and ignorance. ரஜோகுணம், தமோகுணம், சத்துவகுணம் எப்போ நம்மளை வந்து இழுத்துட்டே இருக்கும். Everyone from the greatest personality, Lord பிரம்மாலேருந்து, நம்ம மாத்திரம் நம்ம அதான் மனிதர்கள் மாத்திரம் இல்ல, பிரம்மாலேருந்து டவுன் டு ஸ்மால் அண்ட் சின்ன எறும்பு வரைக்கும் எல்லாருக்கும் இந்த முக்குணங்களை தாக்கத்தான் செய்யும். ஏன், அந்த சோல் வந்து ஒரு உடலை பொறுத்தின்னு இருக்கு, அந்த உடலை எடுத்ததுனால முக்குணங்களை தாக்கும். Works under the influence of these 3 modes. Therefore, everyone in this material world is influenced by your energy. முக்குணங்கள் என்னது, அவரோட எனர்ஜி தான். அப்ப அந்த எனர்ஜில அவங்க வந்து அட்ராக்ட் ஆகி அதுலதான் இருக்காங்க. ஆனா அது என்னது, மாயாதேவி சக்தி. அதுல இருந்து விடுபட்டு ஆக்சுவல் பகவானோட என்ன ரூபம் இருக்கு, பகவான் எப்படி வழிபடணும்னு சொல்லிட்டு அதுல இருந்து வெளிப்பட்டு நம்ம வரணும் அப்படின்னா அது முடிய மாட்டேங்குது. The cause for which they work, the place where they work, the time when they work, the matter due to which they work, the goal of life they have considered final, and the process for obtaining this goal, all are nothing but manifestation of your energy. அப்படின்னா என்னது, நம்ம இந்த பௌதிக உலகத்துல என்னெல்லாம் இருக்கு, எனக்கு வேலைக்கு போகணும், அது வேலை போயிட்டு என்ன கிடைக்கும், பணம் கிடைக்கும். அந்த பணத்துல என்னது, வீட்டு சாமான வாங்கி போட்டு ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டி, இதேதான். So the cause for which they work, என்னத்துக்கு நம்ம வேலைக்கு போறோம், அந்த ஒரு ரீசன் இருக்குமே, அதுவும் பகவான் கிரியேட் பண்ணதான். The place where they work, மனுஷன்லாம் எங்க போய் வேலை பண்றாங்க, இந்த டைம் when they work, எவ்வளவு நேரம் அந்த வேலையில வந்து அவங்க ஸ்பெண்ட் பண்றாங்க. the matter due to which they work, எந்த சாமானத்தை வச்சு அவங்க வந்து வேலை பண்றாங்க, அறிவை வச்சா, பெண்ணை வச்சா, கம்ப்யூட்டர் வச்சா, மேட்டர் due to which they work,
இந்த கோல் ஆஃப் லைஃப் என்ன நினைத்துண்டு இதனால இப்ப 10 வருஷமா நான் வேலைக்கு இருக்கேன், எனக்கு என்ன கிடைச்சது, அந்த மாதிரி ஒரு கோல் இருக்கணும் இல்லையா, அந்த மாதிரி இதெல்லாமே they have considered the goal of life. They have considered fine. உங்க ஒருத்தருக்கு ஒரு கோல் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் ஒரு and the process for obtaining this goal, இதெல்லாம் ப்ராசஸ் நான் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா அந்த கோல் அச்சீவ் பண்ணணும். எனக்கு இவ்வளவு எனக்கு லட்சம் எனக்கு வந்து லட்சம்லாம் இப்போ ஒண்ணும் இல்லையே, இது ரோஸ் எனக்கு சேர்த்து வைக்கணும், இல்ல பொண்ணு கல்யாணம் பண்ணணும், பிள்ளைய படிக்க, ஏதோ சம் கோல், அதுக்கு வேண்டி உழைத்து எல்லாம் இதெல்லாம் பண்றாங்க. இதெல்லாம் என்னது, all are nothing but manifestation of your energy. உங்களோட எனர்ஜியை தான் நாங்க யூஸ் பண்ணி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். என்ன மாதிரி எனர்ஜி, ரஜோகுணம். வேலை பண்றாங்க, அதெல்லாம் ரஜோகுணம். சில பேர் ரொம்ப சோம்பேறியா இருப்பாங்க, அது தமோகுணம். எல்லாமே அவரோட எனர்ஜி தான். சத்துவகுணத்துல என்னது, பகவானோட இதெல்லாம் படிக்கிறது சத்துவகுணம், அதுவும் அவரோட எனர்ஜி தான். இந்த முக்குணங்களும் அவரோட எனர்ஜியை யூஸ் பண்ணி தான் நம்ம எல்லாமே பண்றோம். அதை செலக்ட் பண்ணணும். நம்ம இது பகவானோட எனர்ஜி பெட்டர் சொல்லிட்டு நம்ம தான் செலக்ட் பண்ணணும். Indeed, since energy and energetic are identical, all of them are but manifestation of you. எல்லாமே உங்ககிட்ட இருந்து வந்ததுதான். இந்த முக்குணங்களும் உங்ககிட்ட இருந்து வந்துட்டு, இதுல இருந்து நம்ம தான் வந்து செலக்ட் பண்ணி எது நல்லது நினைச்சு இது பண்ணி we have to follow. எல்லாமே ஐடென்டிக்கல் தான். என்னது, எனர்ஜியும் சரி, எனர்ஜெட்டிக். பகவான் என்ன சொல்வா, அதுக்கு சக்திமான் வந்து சக்தி கொடுக்குறார். சக்தியும் என்னது, சக்திமானோட தான். சக்திமான் யாரு, அந்த சக்தி இருக்கிற சக்திமான் தான். அந்த மாதிரி எல்லாமே ஐடென்டிக்கல், எல்லாம் பகவானோட இதுதான். ஆனா நம்ம தான் வந்து எது நல்லதுன்னு தெரிஞ்சுட்டு யூஸ் பண்ணி நம்ம ஃபாலோ பண்ணணும். எஸ், அடுத்தது யாரு, கீதா மாதாஜி படிங்க. படிக்கிற மாதாஜி. மாயா மனஹ இஸ்ருஜதி கர்ம மயம் பலியஹ காலேன சோதிதா குணானுமானேன பும்சஹ சந்தோ மயம் யத் அஜயாத் பித சோடசாரம் சம்சார சக்கரம் அஜகோ Yes, Hare Krishna. Oh Lord, oh Supreme Eternal, by expanding your plenary portion, you have created subtle bodies of living entities through the agency of your external energies. என்னெல்லாம் டீட்டெயிலா சொல்றாரு பகவானே. உங்களுடைய வந்து expanding your plenary portion, அவருடைய இது என்னது, இந்த இது விரிவாக்கங்கள் சொல்றோம் இல்லையா, விரிவாக்கமா அவர் வந்து அவர் பலராமனாவும் இருக்கார், ராமராவும் இருக்கார், கிருஷ்ணராவும் இருக்கார், எல்லாம் இதெல்லாம் விரிவாக்கம் தான். இதெல்லாமே plenary portion, you have created subtle bodies of living entities. இந்த மாதிரி விரிவாக்கம் பண்ணி என்னது, ஒரிஜினல் கிருஷ்ணனா நம்ம அவ்வளவு இப்போ இது இருக்காது, இருக்கும் பொட்டன்சி இருக்கும் அதுலயும். ஆனா வந்து சட்டில் பாடிஸ், தேர் நாட் ஒரிஜினல் பகவானோட உடல் கிடையாது, தேர் ஆல் சட்டில் பாடி. இப்ப நம்ம இது உடல்ல சொல்றோம், இது வந்து கிராஸ் பாடி, இதுக்குள்ள ஒரு சட்டில் பாடி இருக்கு, மைண்ட் இன்டெலிஜென்ஸ், அதுக்குள்ள அந்த மாதிரி கண்ணுக்கு புலப்படாத ஒரு மாதிரி ஒரு பாடி இருக்கும், சட்டில் பாடி. இவரும் கிரியேட் பண்ணது வந்து இந்த மாதிரி நிறைய பிளேனரி போர்ஷன்ல கிரியேட் பண்ணி சட்டில் பாடிஸ் ஆஃப் த லிவிங் என்டிட்டிஸ் through the agency of your external energy. அவருடைய வந்து பகிரங்க சக்தியால இந்த மாதிரி நிறைய சட்டில் பாடிஸ் அவர் கிரியேட் பண்றாரு. இதெல்லாம் அவரோட சக்தியால தான். It is aggregated by time. ஒரு காலகட்டத்துல அது என்ன ஆயிடுறது, ஆக்ரோஷம் எடுத்து தாண்டவம் ஆடுறா போல ஒரு மாதிரி ஆக்ரோஷம். Thus the mind entraps the living entity in unlimited varieties of desire. என்னது, நம்ம எல்லாமே லிவிங் என்டிட்டிஸ், நம்ம எல்லாருமே வந்து நம்ம எல்லாரும் வந்து பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் த லார்ட். நம்ம எல்லாம் பகவானோட ஒரு அம்சங்கள் தான். பகவான் பெரிய தீப்பிழம்பு மாதிரி இருந்தா நம்ம எல்லாம் அதோட தீ பொறி. இப்ப நம்ம கிட்டயும் பகவானோட அப்ளன்ஸ் இருக்கு, ஆனா ஒரு சின்ன குவான்டிட்டி வந்து கம்மியா இருக்கும், அவரோட குவான்டிட்டி இருக்காது, ஆனா குவாலிட்டி சேம். அவருக்கு அவ்வளவு அறிவு இருக்குன்னா நமக்கு ஒரு சின்ன ஒரு அறிவு இருக்கும், அவருக்கு அவ்வளவு வெல்த் இருக்குன்னா நமக்கு ஒரு சின்னது இருக்கும், அந்த மாதிரி. சோ ஆனா என்ன ஆயிடுறது, காலப்போக்கில் என்ன ஆயிடுது, அஜிடேட், நமக்கு வந்து மறந்து போய் இந்த குணங்கள்லாம் நம்மளை தாக்கி நம்ம வந்து மறந்துடும். நம்ம வந்து பகவானோட அம்சமோட வந்திருக்கோம்னு மறந்துட்டோம். Thus the mind entraps the living entity in unlimited varieties of desire to be fulfilled by the Vedic directions of karma kanda, fruitive activity. என்ன ஆயிடுறது, மைண்ட் வந்து இதாயிடுறது, என்ட்ராப் ஆயிடுறது. என்ட்ராப்னா இது ஒரு கட்டுக்குள்ள வந்துடுறது. இந்த லிவிங் என்டிட்டிஸ் மைண்ட் என்னது, ஒரு கட்டுக்குள்ள வந்துடுறது. ஏன்னா நிறைய இந்த பௌதிக உலகத்துல நிறைய இருக்கு ப்ரெஷர், அதுவும் வேணும் இதுவும் வேணும், பகவானை தவிர பாக்கி எல்லாத்துக்கும் நம்ம ஆசை இருக்கு. சோ அந்த ஆசைகளை பூர்த்தி பண்றதுக்கு என்னது, வேதாஸ் இருக்கவே இருக்கு. எல்லா வேதத்தையும் கொடுத்துருக்கு.
இந்த யக்ஞம் பண்ணுங்க இது கிடைக்கும். அதான் நம்ம பார்த்தோம் புத்திரகாமேஷி யாகம், அஸ்வமேத யாகம், என்னெல்லாம் பண்ணா என்னெல்லாம் கிடைக்கும். அப்ப அதெல்லாம் ஒரு ஃபிளவரி வேர்ட்ஸ்ல எல்லாம் வேதாஸ்திரம் எழுதியிருக்கு. சோ நம்ம மனசுல அங்கதான் போறது. ஆஹா இப்படி பண்ணமா, சதுர்த்தங்க உடைச்சா இது மாதிரி கிடைக்குமா, அங்க பிரதட்சணம் பண்ணா இதெல்லாம் கிடைக்குமா, அப்படி அந்த இதுலதான் நம்ம டைரக்ஷன்ல தான் மைண்ட் போகுது. மைண்ட் இஸ் என்ட்ராப்ட் வித் த ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ். பகவானை தொடரும் ஃபர்ஸ்ட் நம்ம மெயின் எய்ம் இஸ் டு இது பகவானோட சரணடையணும். அதை விட்டுட்டு ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ்ல போகுது. அது பண்ணினா எனக்கு என்ன கிடைக்கும், அதுலதான் மைண்ட் போய் மாற்றம் முடிவு, அந்த மாதிரி மாற்றம் பெறுறது. சோ இது இதுக்கு என்ன பேரு, கர்ம காண்டா, ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டி. அண்ட் த 16 எலிமெண்ட்ஸ், அந்த இது மனம் இது இருக்கே, 5 புலன்கள், 5 ஒர்க்கிங் சென்சஸ், 5 அந்த மாதிரி இருக்காது. இதெல்லாம் சேர்ந்துதான் இந்த ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டியை பண்ண வைக்கும். Who can get free from this entanglement unless he takes shelter at your lotus feet? ரொம்ப அதெல்லாம் வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுதான் இருக்காங்க அவங்க. ஆனா இதுல இருந்து விடுபடணும்னு எப்படிதான் விடுபட முடியும்? உங்களாலதான் அதை விடுவிக்க முடியும். அதுக்கு என்ன பண்ண முடியும்? சரணடை, நம்ம சரணடையும். பகவான்ட்டு போனா, பகவான் போய் சரணடைஞ்சாதான் இதுல இருந்து விடுபட முடியும். Who can get free from this entanglement unless he takes shelter at your lotus feet? அப்ப பகவான் இடத்தில் சரணடைந்தாதான் இந்த எல்லா இது எல்லாமே விட்டு போய்விடும். எஸ், அடுத்தது யாரு? ஜெயஸ்ரீ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சத்வம் ஹி நித்ய விதிதாத்ம குணஸ்வதாம்னா ஆதோ வசீகிருத விஸ்ருத்ய விசர்க சக்திஹ சக்ரே விஸ்ருஷ்டம் அஜயேஸ்வர ஷோடசாரே நிஷ்பீட்யமானம் உபகர்ஷ விபோ பிரபன்னம். ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. My dear Lord, O Supreme Great, you have created this material world of 16 constituents, but you are transcendental to their material qualities. பகவான் எல்லாம் கிரியேட் பண்றாரு. நிறைய ஸ்லோகால வரும். அவர் அந்த சாதுர்வர்ணியம் மயா சிருஷ்டம், நான் கிரியேட் பண்ணிருக்கேன். என்னது சாதுர்வர்ணியம், 4 பிரிவுகளை நான் பிரிச்சிருக்கேன். க்ஷத்ரியா, வைஷ்யா. ஆனா பகவான் அதுல இருக்காரா? இல்ல. அவர் விடுபட்டவர். அவர் கிரியேட் பண்ணுவார். அதே போல முக்குணங்கள், இது பௌதி, இது என்னது 3 மெட்டீரியல் மூட்ஸ், ரஜோகுண தமோகுணம், எல்லாம் அவரோட சக்தி தான். ஆனா அவர் அது அப்பாற்பட்டவர். இந்த மாதிரி 16 கான்ஸ்டிடியூன்ஸ், என்னதெல்லாம் மைண்டு, இது ஒர்க்கிங் சென்சஸ், சென்சரி ஆப்ஜெக்ட்ஸ், இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் இருக்கு. மெட்டீரியல் வேர்ல்டு பண்ணியிருக்கார். ஆனா யூ ஆர் டிரான்சென்டென்டல். அவர் ஆன்மீகத்துல அவர் வேறுபட்டவர். அவர் இதுல எல்லாம் பந்தப்பட்டுக்க மாட்டார். In other words, these material qualities are under your full control. அவருடைய கண்ட்ரோல்ல இருக்கு. And you are never conquered by them. ஆனா அவர் இதுல பந்தப்பட்டுக்க மாட்டார். அவரோட கண்ட்ரோல்ல தான் இருக்கும். ஆனா அவர் இதுல எல்லாம் பந்தப்பட்டுவார். லைக் ஒரு எக்ஸாம்பிள், யாரும் பிரபுஜி சொன்னார், ஜெயில நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கும். யாருக்கு? ஜெயிலுக்குள்ள, அந்த கம்பிக்குள்ள இருக்கிறவனுக்கு தான். ஜெயிலரா இருக்கிறவனுக்கும் அங்க வேலை செய்யறவனுக்குலாம் அது இல்ல, அவளுக்கெல்லாம் அந்த பொருந்தாது. ஜெயில இருக்கு, யாரு பனிஷ்மெண்ட் எடுத்துன்னு உள்ள இருக்கானோ அவனுக்கு தான் அதெல்லாம் பண்ணும். ஒரு கல் உடைக்கணுமா, இவ்வளவு வருஷம் நீ உள்ள இருக்கணும், ஜெயில இருக்கணும், இந்த சாப்பாடு தான் சாப்பிடணும், இந்த ட்ரெஸ் தான் போட்டுக்கணும்னா அவனுக்கு தான் அது பொருந்தும். அவங்க ஜெயில இருக்கிறவன் எல்லாருக்கும் அது பொருந்தாது. அதே போல இது பகவானோட கண்ட்ரோல்ல தான் எல்லாம் நடக்கிறது. ஆனா பகவான் அதெல்லாம் பந்தப்பட்டுக்க மாட்டார். Therefore the time element, காலம், காலச்சக்கரத்துல என்னது, இஸ் யோர் ரெப்ரசன்டேஷன். காலச்சக்கரம் பகவானுடைய ரெப்ரசன்டேஷன் தான். என்னது, நிகழ்காலம், கடந்த காலம், வரும் இது வரப்போற காலம் எல்லாமே பகவானோட அம்சம் தான். My Lord, O Supreme, no one can conquer you. யாரும் உங்களை ஜெயிக்க முடியாது. As for me, however, I am being crushed by the wheel of time. ஏன்னா இந்த காலச்சக்கரத்துல மாட்டின் முயற்சின்னு இருக்கேன் அப்படிங்கிறார். And therefore I surrender fully unto you. 5 வயசு குழந்தை இவ்வளவு எல்லாம் பேசுமான்னு எனக்கு அவசியம் இருக்கு. So I am crushed by the wheel of time and therefore நான் உங்களை சரணடைகிறேன். அதனால இதை என் சொந்த முயற்சியால இதை மீட்டு வர முடியாது. நான் சரணடைகிறேன். No, kindly take me under the protection of your lotus feet. ஏத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணுங்க. எஸ், மாதாஜி படிங்க. விஜயலட்சுமி. ஹரே கிருஷ்ணா, இருக்கீங்களா? மயாதி விவிபோ அகில திஷ்யன்யபானாம் ஆயுஷ்ரியோ விபவயிச்ச தியான் ஆனோயம் யயஸ்மத்பிது குபிதஹாச விஷ்ரும்பித ப்ரூஹு விஷ்பூஜிதேன லுபிதாஸ் சதுதே நிரஸ்தஹ. ஹரே கிருஷ்ண மாதா. Hare Krishna. My dear Lord, people in general want to be elevated to the higher planetary system for a long duration of time. In general பார்த்தா, ஏன்னா இதை பண்ணா எனக்கு புண்ணியம் கிடைக்கும். என்னோட வாயில அதான் வரும். இப்ப நான் எக்ஸ்பிளைன் பண்றது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணா நல்ல புண்ணியம் கிடைக்கும். நமக்கு புண்ணியம் வேண்டாமே,
ஏன்னா புண்ணியம் கிடைச்சா என்னது, திரும்பி அந்த புண்ணியம்லாம் என்ஜாய் பண்ணி திரும்பி நம்ம இந்த உலகத்துல பிறப்போம். இப்ப நம்ம புண்ணியம் வேண்டாம். பாவம்னாக்கா பாவம் கீழ் உலகத்துக்கு போவோம், புண்ணியம்னா மேல் உலகத்துக்கு போவோம். 2 உலகத்தையும் எப்படின்னா நம்ம பண்ணின பாவமும் புண்ணியமும் அதுக்கு தகுந்தாப்புல எல்லாம் அனுபவிச்சு திரும்பி பிறப்போம். அப்ப நான் வந்து ஜென்ரலா பார்த்தோம்னா எல்லாருமே புண்ணிய காரியங்களுக்கு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. they want to be elevated to the higher planetary system. higher planetary system எப்ப போவா, புண்ணிய காரியம் பண்ணதான் போவா. for a long duration of life அவங்க வந்து இருக்கிறதுக்கு விருப்பப்படுறாங்க. opulence and enjoyment. அங்க வந்து நல்லா எல்லாம் செழிப்போட ரொம்ப உருவசியில் ஆடுறாங்க, இவங்க வந்து சோமரசம் குடிப்பாங்க, அங்க அந்த ஒரு என்ஜாய்மெண்ட் பண்றதுதான் அவங்க விருப்பப்படுறாங்க. பட் ஐ ஹவ் சீன் ஆல் ஆஃப் தீஸ் த்ரூ த ஆக்டிவிட்டிஸ் ஆஃப் மை ஃபாதர். நான் வந்து எங்க அப்பாவோட இதுலயே நான் பார்த்திருக்கேன், இதெல்லாம் நம்ம பார்த்தாச்சு. When my father was angry and he laughed sarcastically at the demigods, they were immediately vanquished simply by seeing the movements of his eyebrows. ஆனா என்ன, அங்க டெமிகாட்ஸ் எல்லாம் இங்க மேல் உலகத்துலதான் இருக்காங்க. ஆனா எங்க அப்பாவோட அந்த கோபமான உருவத்தை பார்த்து கண்ணு மொழியெல்லாம் பார்த்தோன்னு என்னது, அவங்க ஓடி தலை தெளிக்க ஓடி வேங்குவேஜ் தலைமறைவா போயிடுறாங்க. அப்புறம் என்ன பிரயோஜனம், அந்த மாதிரி உலகத்துல இருந்து என்ன பிரயோஜனம். எங்க அப்பா வந்து ஒரு அரக்கன் தான், அவரோட அந்த ஒரு மொழியை பார்த்து அது ஒரு கோவத்தோட அந்த கண்மொழியை பார்த்து அவங்க வந்து ஓடி போயிடுறாங்க. சிம்பிளி பை சீயிங் த மூமெண்ட்ஸ் ஆஃப் ஹிஸ் ஐப்ரோஸ், கண்ணு உருவத்தை பார்த்து அவங்க பயந்து வர்றாங்க. Yet my father who was so powerful has now been vanquished by you within a moment. இப்படி எல்லாம் ஒரு பவர்ஃபுல்லான என்னோட அப்பா இருந்துட்டும் இப்ப எப்படி இருக்கார், காணாம போயாச்சு. எல்லாம் உங்களுடைய ஒரு இதா என்னது, ஒரு சின்ன ஒரு இதால நீங்க அவரை வந்து அழிச்சுட்டாள். டெமிகாட்ஸ் எல்லாம் பயந்தடிச்சுன்னு ஓடுறேன். அந்த மாதிரி எங்க அப்பாவையும் நீங்க வந்து தவிடுபடி ஆக்கி விட்டாள், காணாமையே போயிட்டார் அவர் இப்போ. இதெல்லாம் இந்த ஆப்புலன்ஸ் எல்லாம் ஒன்னும் பிரயோஜனப்படாது அப்படின்னு. எஸ் பிரபுஜி படிங்க. தஸ்மாத் அமுஸ்தனு வ்ருதாம் அகம் ஆஷிஷோ ஆயுஹ ஸ்ரீயம் புவவம் ஐந்திரியம் ஆவிரியஞ்ஜந்த்யாத் நச்சாமேதே விலுலிதான் உருவிக்ரமணே காலத்மனேவநய மாம் நிஜ பிருத்திய பார்ஷ்வம். Yes, my dear Lord, now I have completely experienced concerning the worldly opulence, mystic power, longevity, and other material pleasures enjoyed by all living entities from Lord Brahma down to the நான் எல்லாம் பார்த்துட்டேன். லார்ட் பிரம்மால இருந்து சின்ன ஆண்ட் வரைக்கும் எல்லாரும் என்னெல்லாம் பிளஷர், மெட்டீரியல் பிளஷர் என்ன மாதிரி என்ஜாய் பண்றாங்க, அவங்க மிஸ்டிக் பவர் எப்படி, அந்த யோகா எல்லாம் படிச்ச ஒரு பவர் இருக்குமே அதெல்லாம் நான் பார்த்தாச்சு. அவங்களோட வாழ்நாளோட லாஞ்சிட்டிவிட்டி எல்லாம் நான் பார்த்தேன், அவங்களோட செழிப்பு எல்லாமே நான் பார்த்து விட்டேன். ஆஸ் பவர்ஃபுல் டைம் யூ டிஸ்ட்ராய் தம் ஆல், எல்லாம் பார்த்தாச்சு. ஆனா என்னது, உங்களோட அந்த டைம்ங்கிற அவங்களோட அந்த ஆயுதம் இருக்கே, பவர்ஃபுல் டைம்ங்கிற ஆயுதத்தை வச்சு நீங்க இதெல்லாமே டிஸ்ட்ராய் பண்ணிடுவீங்க. இப்போ அதுக்கு முன்னாடி இந்த மிஸ்டிக் பவரும் ஒன்னுத்துக்கும் பிரயோஜனப்படாது, ஆப்புலன்ஸா இருக்கட்டும், மெட்டீரியல் பிரஷரா இருக்கும், எல்லாமே அழிஞ்சு போயிடுறது. உங்களோட அந்த பவர்ஃபுல் டைம்ங்கிற வந்து ஆயுதத்தை வச்சு நீங்க எல்லாம் டிஸ்ட்ராய் பண்றீங்க. Therefore, because of my experience, I do not wish to possess them. இதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுது, அதனால எனக்கு அதெல்லாம் வேணும்னு நான் விருப்பப்பட மாட்டேன். எனக்கு வந்து நல்ல லாங் லைஃப் கொடுங்க, எனக்கு நல்ல மிஸ்டிக் பவர் தான் கொடுங்க, யோகாவோட பண்ணி மிஸ்டிக் பவர் எல்லாம் வருமே அதெல்லாம் கொடுங்கலாம், நான் அதுக்கெல்லாம் விருப்பப்பட மாட்டேன். ஏன்னா உங்களோட அந்த காலம்ங்கிற அந்த ஆயுதத்தால் நீங்க இதெல்லாமும் அழிச்சு விடுவீங்க. அப்ப எனக்கு அதுலயும் விருப்பம் கிடையாது. I do not wish to possess them. My dear Lord, I request you to place me in touch with the pure devotee. Let me serve him as a sincere servant. அதனால நான் என்ன ரிக்வெஸ்ட் பண்றேன், உங்களுடைய பியோர் டிவோட்டி யார் இருக்காங்களோ அவங்க கிட்ட எனக்கு வந்து சங்கத்தை ஏற்படுத்தி கொடுங்க. அவங்களுக்கு சேவை புரியறதுக்கு நான் வந்து சின்சியர் சர்வெண்ட் நான் வந்து வேலை புரியறதுக்கு ரெடியா இருக்கேன், உங்களுக்கு சர்வ் பண்றதுக்கு ரெடியா இருக்கேன். எஸ் பபிதா மாதாஜி இருக்கலாம். நேரமா இருது இல்லையா உங்களுக்கு? முடிச்சுட்டு போயிடுறேன் மாதாஜி. ஓகே. புத்ரா சிசீஷ ஸ்ருதி சுகா மிருத கிருஷ்ணி ரூபஹ அக்வேதம் கலிவரம் அசேஷ ருஜாம் விரோஹ அநிர்வித்யதே நது ஜனோ யத் அபீதி வித்வான் காமானலம் மதுலைவ ஷமயந்து ராவைஹி. Hare Krishna Mataji, Hare Krishna. In this material world, every living entity desires some future happiness. எல்லாரும் ஒரு சந்தோஷத்தை எதிர்பார்க்கறாங்க. நான் இது பண்றேன், அப்ப எனக்கு வந்து ஃபியூச்சர்ல ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கணும்னு எதிர்பார்க்கறேன். துக்கம் வரும்னு யாரும் வந்து அதை எதிர்பார்த்துன்னு ஒண்ணும் பண்ண மாட்டாங்க. சுகமா இருக்கணும் அதை எதிர்பார்க்கணும் பண்றாங்க. Which is exactly like a mirage in the desert. அது எப்படி ஒரு டெசர்ட்னா இந்த பாலைவனத்துல ஒரு
கண்ணு இருந்து அப்படி அதுக்கு வந்து மிராஜ் வந்து கற்பனையாலதான் அங்க வந்து தண்ணி இருக்கிறா போல தோற்றம் அளிக்குமே தவிர ஆக்சுவலி டெசர்ட்ல அந்த பாண்டோ தண்ணியோ இருக்கவே இருக்காது. இட் இஸ் ஒன்லி ஒரு இல்யூஷன் தான். அந்த மாதிரி தான் வந்து இந்த உலகத்துல வந்து நான் நல்ல சந்தோஷமா இருக்கணும்னு நம்ம வந்து விருப்பப்பட்டு என்னெல்லாம் பண்றாங்கோ அது வந்து இட் இஸ் லைக் மிராஜ் இந்த டெசர்ட். ஏன்னா இந்த டெசர்ட்ங்கிற இடத்துல தண்ணியே இருக்காது. அதே போல இந்த உலகத்துல ஒரு ஹாப்பினஸ் வந்து இருக்கவே இருக்காது. ஆனா அது யாரை கேட்டாலும் இப்ப நம்ம உலகத்துல எப்படி இருக்கேன், நல்லா இருக்கேன், ஃபைன், ஹாப்பியா தான் இருக்காங்க. என்ன ஹாப்பி உள்ள போய் பார்த்தா தான் தெரியும். அவ்வளவு துக்கத்துல இருப்பாங்க. சொல்றதுக்கு வாயால வேணா ஹாப்பினஸ் சொல்லுவாங்களா இருக்கும். ஆனா துக்கம் நிறைந்த உலகம் தான் இந்த உலகம். So where is the water in the desert? Desertல தண்ணி இங்க இருக்கு. Or in other words, where is happiness in this material world? பௌதிக உலகத்துல ஹாப்பினஸ் என்ன? அப்ப அத போயிட்டு ஹாப்பினஸ்னா உங்களுக்கு ஆக்சுவலி ஹாப்பினஸ்னா என்ன தெரியாது அப்படிங்கிறார். As for this body, what is its value? இந்த உடம்பை வைத்து நமக்கு என்னதான் வேல்யூ? இந்த சுவாசம் நின்று போயிடுத்து இல்லைன்னா இந்த உடம்பை தூக்கி போட்டுவிடும். ஏன்னா அவ்வளவு நாத்தம் அடிக்கும். இப்பவே பார்த்தா உள்ளெல்லாம் அழுப்பு. நானே சிலப்ப நினைச்சு பார்ப்பேன், என்ன இருக்கு நம்ம மூக்குக்குள்ள பார்த்தா அழுப்பு, காதுக்குள்ள அழுப்பு, கண்ணுக்குள்ள உள்ளெல்லாம் சாக்கடைதான் ஓடுறது. அவ்வளவு நாத்தம் பிடிச்சதா இருக்கு. மேல வந்து ஒண்ணு இல்ல, வேர்த்து கொட்டினாலே நாத்தம் தான். அந்த மாதிரி உடம்ப போயிட்டு நம்ம அது பேணி காத்துங்க. அதுக்கு இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமே, எவ்வளவு ஒரு மோசமான ஒரு இதுல இருக்கும் நம்ம. சோ ஆஸ் பர் திஸ் பாடி, வாட் இட் இஸ் வேல்யூ? அதுக்கு என்ன வேல்யூ இருக்கு? இட்ஸ் மியர்லி a source of various diseases. யாராவது 100% ஹெல்தியா இருக்கான்னு இப்ப இந்த காலத்தை சொல்ல முடியுமா? முடியவே முடியாது. ஏன்னா நம்ம சாப்பிடுறதே எல்லாம் கலப்பட சாப்பாடு. யாரும் ஹெல்தி கிடையாது. எல்லாம் ஏதோ கண்ணு சரியில்லை, காது சரியில்லை, ஏதோ ஒண்ணு சரியில்லை. சரி, வெளி உருவம்லாம் நல்லா இருக்குன்னா உள்ள ஏதோ ஒரு அங்க ஏதோ போயிருக்கு. உள்ள வந்து ஏதோ டைஜஷன் ப்ராப்ளம், அந்த ப்ராப்ளம், அசிடிட்டி, அல்சர் ஏதோ ஒண்ணு இருக்கும். So the so-called philosophers, scientists and politicians know this very well. But nonetheless, they aspire for temporary happiness. எல்லாருக்கும் இது தெரியும். யாரும் நிரந்தர மீன்ஸ் யாருமே வந்து பெர்மனண்டா நல்ல ஹாப்பியா இருக்காங்கன்னு இல்ல. எல்லாம் இந்த மாதிரி ஒரு கலப்படத்தோட தான் நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனாலும் அவங்க வந்து அக்செப்ட் பண்ணாம என்னது இன்னும் அது வந்து இது ஆஸ்பயர் பண்றாங்க. என்ன ஆஸ்பயர் பண்றாங்க? டெம்பரரி ஹாப்பினஸ் இன்னும் அனுபவிக்கிறதுக்கு அவங்க வந்து விருப்பப்படுறாங்க. Happiness is very difficult to obtain, but because they are unable to control their senses, they run after the so-called happiness or of the material world and never come to the right conclusion. அவங்களுக்கு தெரியும் இங்க இருக்கிறதெல்லாம் சாஸ்வதம் இல்லை, ஹாப்பினஸ் எல்லாம் ஹாப்பினஸே கிடையாது. இருந்தாலும் அதுக்கு பின்னாடி ஓடுறாங்க. என்னது? பணம் சம்பாதிக்கணும். என்னது? அதனால ஒரு கல்யாணம் பண்ணணும். சரி, கல்யாணம் பண்ணி எல்லாம் சந்தோஷமா இருக்க போறாங்களா? இல்ல, அதுல ஒரு துக்கம் வரப்போறது தெரியும். அப்புறம் என்னது? இதுல நல்லா படிச்சு சரி அந்த பிள்ளைய நல்லா படிக்க வைக்க ஓகே, இந்த ஒரு டெம்பரரி ஃபேஸ்க்கு நல்லா இருக்கும். என் பிள்ளை படிச்சான், என் பொண்ணு படிச்சான். அதுக்கப்புறம் என்னது? அவங்க பிச்சுட்டு போயிட போறாங்க. நம்ம அந்த ஐயோ கடன் எல்லாம் அடிச்சு நம்ம உட்காந்துட்டு இருக்கோம். சோ எல்லா வீட்லயும் இருக்கு அந்த மாதிரி எல்லாம் ப்ராப்ளம். ஆனா அது தெரிஞ்சுட்டே நம்ம வந்து என்னது இதுதான் ஹாப்பினஸ் வந்து நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல இந்த மாதிரிதான் ஹாப்பினஸ் இருக்கும். அண்ட் அதனால அவங்க வந்து கன்ஃபியூஸ்டா இருக்காங்க. they are unable to come to a right conclusion. எது ஹாப்பினஸ்னு தெரியாம கன்ஃபியூஸ்டா இருக்காங்க. எஸ், கீதா மாதாஜி தானே? படிங்க படிங்க மாதாஜி. இக்வா அகம் ரஜஹ பிரபவ ஈஷா தமோ அதிகோ அதிகே அஸ்மின் ஜாதஹ சுரேதர குலே இக்வா தவானு கம்பா நா பிரம்மணோ நாது பவஸ்ய நா வை ரமாய யன்மே அர்பிதஹ ஷிராசி பத்மகரஹ பிரசாதன. Hare Krishna. Oh my Lord, oh Supreme, because I was born in a family full of hellish material qualities of passion and ignorance. ஏன்னா ரஜ இது இந்த குலத்தை தானே பிறந்தது, அரக்க குணத்தை தானே பிறந்தது. அரக்க குணம்னா என்னது? எல்லாம் ரஜோ குணம், தமோ குணம் நிறைந்த அந்த மாதிரி இதுலதான் வந்து ஹெல்லிஷ் மெட்டீரியல் குவாலிட்டிஸ் அந்த மாதிரி சரௌண்டிங்ல தான் நான் பிறந்திருக்கேன். அப்ப என்னோட பொசிஷன் என்னது? வாட் இஸ் மை பொசிஷன் அண்ட் வாட் இஸ் செட் டு பி what is to be said of the causeless mercy which was never offered even to the Lord Brahma, Lord Shiva, or the goddess of fortune Lakshmi? You never put your lotus hand upon their heads, but you have put it upon mine. Oh, superb. என்ன சொல்ற? நான் வந்து ஒரு அரக்க குலத்தை பிறந்திருக்கேன். எல்லாம் தமோ குணமும் ரஜோகுணம் நிறைந்த அந்த மாதிரி அரக்க குணத்தை. அப்ப என்னோட பொசிஷன் எப்படி இருக்கு? ஆனாப்பட்ட யாரு? உங்களோட காஸ்லெஸ் மர்சிக்கு வேண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. யாரு? பிரம்மா, சிவா, லக்ஷ்மி தேவி எல்லாம் வெயிட் பண்றாங்க உங்களோட காஸ்லெஸ் மர்சி. ஆனா அவங்களெல்லாம் விட்டுட்டு என் தலையில நல்ல ஒரு ஆசீர்வாதம் மாதிரி என் தலையில கை வச்சு எனக்கு வந்து நீங்க வாசி புரிந்தீங்களே அப்படின்னு, புட் இட் அப்பான் மைண்ட் அப்படின்னு ரொம்ப நெகிழ்ந்து போறாரு. படிங்கோ. ஜெய் ஸ்ரீமத். ஐஷா பராவர மதிர் பவதோ நனோஸ்யாத்
चन्दोर् यदात्मसुकृतो जगदस्तथापि संसेवया सुरकरो इव ते प्रसादः देवानरूपम् उदयो न परावरत्वम्. हरे कृष्ण. Hare Krishna. Unlike an ordinary living entity, my lord, you do not discriminate between friends and enemies. பகவானுக்கு தான் பார்ஷியலிட்டி கிடையாது. நம்ம பகவத்கீதையிலே படிச்சோம். யாரு நல்ல பகவானை சேவை புரியறாங்களோ சேவைன்னா என்னது, பகவானை பத்தி நல்லா தொழுது அவருக்கு ஆஃபர் பண்ணி அவருடைய இன்னைக்கு ஏகாதசி அந்த விரதம் எல்லாம் அனுஷ்டிச்சு எல்லாம் பண்ணும்போது என்னது, அப்போ பகவானோட ஒரு கருணை கிடைக்கும். நம்ம எவ்வளவு பகவானுக்கு பண்றோமோ அது போல அவர் ரெஸ்பாண்ட் பண்ணுவதே தவிர அவருக்கு பார்ஷியாலிட்டி கிடையாது. யூ டு நாட் டிஸ்கிரிமினேட். இவர் என்னோட ஃப்ரெண்டு, இவன் எனிமி, இவனுக்கு கொடுக்க மாட்டேன் இவனுக்கு கொடுப்பேன் அந்த மாதிரிலாம் கிடையாது. இந்த ஃபேவரபிள் அன்ஃபேவரபிள் அப்படின்னு இந்த இவனுக்கு வந்து பார்ஷாலிட்டி பண்றேன் அவனுக்கு பண்ண மாட்டேன் அந்த மாதிரிலாம் கிடையாது. பிகாஸ் ஃபார் யூ தெர் இஸ் நோ கன்செப்ஷன் ஆஃப் ஹையர் அண்ட் லோவர். உங்களுக்கு யாரு மேல் இதுல இருக்காங்க, மேல் என்னது லெவல்ல இருக்காங்க, கீழ் லெவல்ல இருக்காங்க, அந்த மாதிரிலாம் உங்களுக்கு வேறுபாடே கிடையாது. நந்தலெஸ் you offer your benedictions according to the level of one's service. இருந்தாலும் நீங்க வந்து எப்படி எல்லாருக்கும் சர்வீஸ் இது அருள் புரி எப்படி பண்றாங்க, எப்படி அருள் புரியுறாங்க, எப்படி நம்ம சர்வீஸ் பண்றோமோ, பகவானை நினைத்து எப்படி நம்ம வந்து ஜப்பம் பண்றோமோ, பகவானை நினைத்து ஜப்பம் மாத்திரம் இல்லை எல்லாமே இருக்கு. கோயில் போறது, காலையில மங்களா ஆரத்தி பாக்குறதுல இருந்து பிரபுஜியை பாக்குறேன் நான் சிலப்பெல்லாம் மங்களா ஆரத்தி போது எல்லாம் ரொம்ப இம்ப்ரூவ்மெண்டா நிறைய என்னோட வேற டிவோட்டிஸ் எல்லாம் காலையில எழுந்துக்கிறது மாத்திரம் இல்ல, தட் இஸ் நாட் ஒரு அட்டெண்டன்ஸ் மாதிரி அந்த மாதிரி கிடையாது. நம்ம சின்சியரா நம்ம பகவானை நினைத்து என்னெல்லாம் பண்றோம் அது நம்ம மனசுக்கு தெரியும். யாருக்கும் ஒப்பேத்துறதுக்கு வேண்டி வேண்டாம், நம்ம மனசுக்கு தெரியும். அதுல இம்ப்ரூவ் பண்ணிட்டேக்கும். அந்த மாதிரி பண்ணும்போது என்னது, அது பகவானுக்கு தெரியும். யூ ஆஃபர் யுவர் பெனடிக்ஷன் அக்கார்டிங் டு த லெவல் ஆஃப் ஒன் சர்வீஸ். அவங்க எப்படி சர்வீஸ் பண்றாங்களோ அது போல நீங்க வந்து ரெசிப்ரோகேட் பண்றீங்க. எக்ஸாக்ட்லி as a desire tree. desire tree எப்படி delivers fruits according to one's desire. desire tree ஒரு என்னது ஒரு மரம் இருக்கான். நம்ம என்ன எதிர்பார்ப்போமோ அந்த மரத்துல அது கிடைக்கும். அதே போலதான் வந்து நம்ம பகவானுக்கு எவ்வளவு ஆஃபர் பண்றோமோ, ஆஃபர்னா என்னது, மனசார ஒரு லவ்விங் டெண்டன்சியோட டிவோஷன் நம்ம என்னெல்லாம் பண்றோமோ அது போல நமக்கு கிடைக்கும். according to one's desire and make no distinction between the lower and higher. இந்த desire tree என்னது, இவன் வந்து நல்லவனா கெட்டவனா, இவன் மேல் லெவல்ல இருக்கானா கீழே, அதெல்லாம் பார்க்காம என்ன கேட்கறாங்களோ அது கொடுக்குற desire tree கொடுக்குறா போல பகவான் அப்படிதான் கொடுக்குறாரு. அவருக்கு ஒரு டிஸ்டிங்ஷன் கிடையாது. எஸ் பிரபுஜி நீங்க இல்லையே, யார் இப்ப படிச்சா? கீதா மாதாஜி தானே படிச்சா. யார் படிச்ச இப்போ? விஜயலட்சுமி மாதாஜி படிக்கிறேன் இப்போ. விஜயலட்சுமி மாதாஜி படிங்க. एवं जनं निबतितं प्रभवाहि गुभे कामाभिकाममनुय प्रथन् प्रसंगात् कृत्वात्मसात् सुरर्षिणा बहवन् गृहीत सोहं कथं नु विसृजे तव प्रत्यसेनाम्. Hare Krishna. Hare Krishna. My dear Lord, O Supreme Personality of Godhead, because of my association with material desires, one after another, I was gradually falling into the blind well full of snakes, following the general populace. என்னது பரே சொல்ற யாரு, பிரகலாத் மகாராஜ் சொல்றாராம், நான் வந்து மெட்டீரியல் டிசைர்ல ஆசைப்பட்டு நான் வந்து இதுல அவரே அப்படி சொல்றாருன்னா நம்ம எல்லாம் எந்த மூளைக்கு இப்படி நினைச்சு பார்ப்போம். அவர் மெட்டீரியல் டிசைர்ல ஆசைப்பட்டதுனால ஒரு என்னது கீழே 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 விழுந்துட்டு இருந்தாராம். ஃபாலோயிங் த பிளைண்ட் வெல் சொல்லுவோம் இல்லையா, நம்ம வந்து வழிக்க விழும்போது என்னது சறுக்கி ஒரு கீழே வந்து விடுறோமே, அந்த மாதிரி ஃபுல் ஆஃப் ஸ்னேக்ஸ் இதெல்லாம் இருக்கு. அந்த மாதிரி நான் போய் விட்டேன், ஃபாலோயிங் த ஜெனரல் பாப்புலன்ஸ். பட் யோர் சர்வெண்ட் நாரத முனி கைண்ட்லி அக்செப்டட் மீ ஆஸ் ஹிஸ் டிசைபிள் அண்ட் இன்ஸ்ட்ரக்டட் மீ ஹவு டு அச்சீவ் திஸ் டிரான்சென்டென்டல் பொசிஷன். நான் வந்து அறியாத்தனத்துல அப்படி சொல்றார். அவர் பயத்துல இருக்கும்போதே இது பகவானை வந்து ப்ளே பண்ணவர். அவருக்கு அவ்வளவு பக்தி இருந்தாலும் அவர் வந்து தனியா அப்படி தாழ்த்தி சொல்லிட்டாரு. அந்த மாதிரி ஒரு முட்டாள்தனமான இந்த மெட்டீரியல் ஆசைகள் எல்லாம் இருந்து கீழே வீழ்ச்சி அடைகின்றதே. ஆனா லக்கிலி வந்து நாரத முனி வந்து எனக்கு எல்லாம் அவர் எனக்கு வந்து காப்பாத்தினார். எனக்கு எல்லாம் அவரோட இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் கொடுத்தது வந்து நான் கேட்டு அதை எப்படி டிரான்சென்டென்டல் பொசிஷன் ஆன்மீக நிலையில எப்படி உயரணும்னு அவர் காட்டி கொடுத்ததுனால லக்கிலி நான் அந்த மாதிரி வெளியில வந்தேன் அப்படிங்கிறார். Therefore, my first duty is to serve him. அதனால எனக்கு வந்து முதல்ல என்ன பண்ணோம், நாரத முனிவரை எனக்கு வந்து அவரை வந்து எனக்கு அவருக்கு நான் சேவை புரியணும். How could I leave his service? நான் எப்படி அவருக்கு சேவை புரியாம நான் எப்படி என்னால இருக்க முடியும்? ஏன்னா அவர் தானே இதுல இருந்து காப்பாத்துறாரு அப்படிங்கிறார். அவரை பிரகலாத மகாராஜுக்கு பேர் போனவர் இல்லையா, அவருக்கு வந்து எப்போ டிவோஷனல் சர்வீஸ் ஆரம்பிக்க முடியும்னா பிரகலாத மகாராஜ்.
வயத்துல இருக்கும் போதே வந்து ஆரம்பிச்சுட்டார். அப்படி சொன்னவரே இப்படி சொல்ற. அப்ப நம்ம எல்லாம் எந்த மூலைக்கு நினைச்சு பாக்குறேன், இவ்வளவு வருஷம் இருந்ததே வேஸ்ட். எஸ், இப்ப பிரபுஜி நீங்க படிங்க. மத் பிராண ரஷணம் ஆனந்த பிதுர் வதிஷ்ச மன்யே சிவ பிரத்ய ருஷி வாக்கியம் ருதம் வித்யாதுதம் கட்டம் பிரகுருஷ்யத் யத் அவேச்சத் அசத் விதிச்சசூஸ் தவாம் ஈஸ்வரோ மத் அபரோ ஆவது கம் ஹராமி. ஹரே கிருஷ்ணா. மை லார்ட், அன்லிமிட்டட் ரிசர்வர் ஆஃப் டிரான்சென்டென்டல் குவாலிட்டிஸ். அவருக்கு என்னது அவ்வளவு ஒரு இருக்கு, நிறைய ஆன்மீக அறிவென்ன, ஆன்மீக அழகென்ன, ஆன்மீக பலம் என்ன, எல்லாம் அவ்வளவு இருக்கு அவர்கிட்ட. ரிசர்வர் மாதிரி அவ்வளவு இருக்கு. யூ ஹவ் கில்ட் மை ஃபாதர் ஹிரண்யகிருஷ்ணன், சேவ் மீ ஃப்ரம் ஹிஸ் ஸ்வோர்ட். அவர் என்ன அழிக்கிறதுக்கு எல்லா இதுவும் ஆயுதங்களும் வச்சு எல்லாம் பண்ணினார், கொலை பண்றதுக்கு. ஆனா அதுல இருந்து என்ன காப்பாத்திப்பீங்க, அவரையே அழிச்சு ஹிரண்யகிருஷ்ண அழித்து என்ன வந்து காப்பாத்திப்பீங்க. He had said very angrily. எங்க அப்பா என்ன சொன்னாரு, if there is any supreme controller other than me, let him save you. என்னை விட யாரோ உயர்ந்தவர்னா அவன் வந்து உன்னை காப்பாத்திட்டு சொல்லிட்டு என்ன அழிக்கவே வந்துட்டாரு, என்ன அழிக்க வந்துட்டாரு. I shall now sever your head from your body. அதுவும் சொன்னா, நான் தலையை வந்து வெட்டிடுறேன், உடம்புல இருந்து தலையை வெட்டிடுறேன், யாரு உன்னை வந்து காப்பாத்துறாங்க பாப்பா, என்னை விட யாரு தெரியும் அப்படியெல்லாம் சொன்னாரு எங்க அப்பா. Therefore I think that both saving me and killing him, you acted just to prove the words of your devotee. என்னது, என்ன காப்பாத்துறதுலயும் சரி, உங்களை வந்து நிந்தித்து பேச அவரை வந்து அழித்ததுலயும் சரி, வந்து நீங்க ப்ரூவ் பண்ணிட்டீங்க. என்ன ப்ரூவ் பண்ணிட்டீங்க, உங்க டிவோட்டி, prove the words of your devotee. டிவோட்டி என்ன சொல்றாங்க, you have acted just to prove the words of your devotee. There is no other cause. டிவோட்டி என்னது, கடவுள் தான் பெரியவர் அப்படின்னு ஒரு டிவோட்டி பண்ணா, கிருஷ்ணா டிவோட்டினா கிருஷ்ணா பெரியவர் அப்படின்னு இருக்கு இல்லையா, எல்லாமே கிருஷ்ணர்கிட்ட சரணடைகிறோம். சோ அவ வந்து எப்படி சரணடைவோம், பிளைண்ட் ஃபேத்தா அவங்க வந்து சரணடைந்து நீங்க காப்பாத்துவீங்க அந்த ஒரு நம்பிக்கையில அவங்க இருக்காங்க. அதை வந்து நீங்க உண்மைப்படுத்தி விட்டீங்க, நீங்க வந்து என்ன காப்பாத்திட்டீங்க. நீங்க அப்பா யார் இந்த மாதிரி எல்லாம் பேசி ஏதாவது துஷ்டத்தனமா இருந்தாங்களும் அவங்கள அழிச்சிட்டீங்க. there is no other cause. வேற ஒரு காரணம் இல்ல. டிவோட்டியோட வேர்ட்ஸ் வந்து ப்ரூவ் ஆக்குறது, அவங்க சொன்னது கரெக்ட்னு சொல்றதுக்கு வேண்டிய நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு காரியம் எல்லாம் பண்ணினீங்க. பவிதா மதாஜி போயாச்சு இல்லையா, கீதா மதாஜி. பவிதா மதாஜி, கீதா மதாஜி இருக்கா இல்லையா, படிங்க. படிக்கிறேன் மாதாஜி. 40 ஆயிடுத்து. ஏகஸ்த்வாம் ஏவ ஜகத் ஏதம் அமுஷ்ய யத் த்வம் ஆதி அந்தயோ ப்ருதக் அவஸ்யசி மத்ய தஸ்ய ஸ்ருஷ்ட்வா குண யுவ்யாதிகரம் நிஜ மாய ஏதம் நனோவ தைர் அவசீதஸ் தத் அனுப்ரவிஷ்டः. My dear Lord, you alone manifest yourself as the entire cosmic manifestation. Entire இதுல இந்த காஸ்மிக் மேனிஃபெஸ்டேஷன் உலகம், நம்ம எர்த் மாத்திரம் இல்ல, நம்ம ஒரு அண்டம் மாத்திரம் இல்ல, பெரிய ஒரு உலகளாவிய இது இருக்கே, இடம் இருக்கே, அந்த ஃபுல் எர்த்தோட அந்த காஸ்மிக் காஸ்மிக் என்னது, என்ன சொல்ற, மில்கி வே, அந்த மாதிரி இடத்துல எல்லாம் நீங்க பரவி இருக்கீங்க. ஃபார் யூ எக்ஸிஸ்டட் பிஃபோர் த கிரியேஷன். ஏன்னா அதெல்லாம் கிரியேட் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்க தான் இருந்திருக்கீங்க. யூ எக்ஸிஸ்ட் ஆஃப்டர் த அனிஹிலேஷன். எல்லாம் அழிந்து விட்ட பிறகு நீங்க தான் இருக்கீங்க. அண்ட் யூ ஆர் த மெயின்டெனர் பிட்வீன் தி பிகினிங் அண்ட் எண்ட். நீங்க தான் வந்து கிரியேட் பண்றதுக்கு முன்னாடி இருந்தீங்க, அழிஞ்சப்புறம் இருந்தீங்க, நீங்க வந்து மெயின்டைன் பண்றீங்க. கிரியேட் பண்ணி அதை மெயின்டைன் பண்றீங்க, அதை அழிஞ்சப்புறமும் நீங்க தான் இருக்கீங்க, எப்போ நீங்க இருக்கீங்க. அண்ட் all this is done by your external energy through actions and reactions of the three modes of material. இதெல்லாம் எப்படி பண்றாங்க, ரஜோகுணம் தமோகுணம் அப்படின்னா அவரோட கண்ட்ரோல்ல இருக்கு. இதை வச்சுதான் அவர் வந்து இந்த மாதிரி கிரியேஷன் பண்றது. ரஜோகுணம் தானே ஒரு கிரியேட் பண்றாங்கன்னா, இதெல்லாம் ரஜோகுணத்தினாலதான் முடியும். தமோகுணம்லாம் அப்படி சோர்ந்துதான் இருக்கும், அதனால ஒண்ணும் முடியாது. ரஜோகுணத்தாலதான், அவரோட ரஜோகுணத்தை வச்சுதான் அவர் இதெல்லாம் கிரியேட் பண்றாரு. Therefore whatever exists externally and internally is you alone. எல்லாம் இருக்கு. எக்ஸ்டர்னல்னா எனக்கு வெளிப்புறமா தெரியறதும் உட்புறமா இருக்கிறது எல்லாமே நீங்க இல்லாம வேற ஒன்றும் இல்லை, எல்லாமே உங்களுடைய எனர்ஜியால தான் வந்திருக்கு. மாதாஜி படிச்சிருக்கோம். சதா சதீஷ பவாம் ததோ அன்யோ ஆயா யத் ஆத்ம பரபுத்தி இயம் சக அபார்த்தாயத் யஸ்ய ஜன்ம நிதனம் நிதிர் ஈக்ஷணம் ச
தத்வை தத்ஏவ வசுகாலவத் அஷ்டிதர்வோஹோ. My dear Lord, O Supreme Personality of Godhead, the entire cosmic creation is caused by you. எல்லாமே நீங்க காஸ்மிக் எல்லாமே கிரியேட் பண்ணுவார். ஒருத்தர் கிரியேட் பண்ண மாட்டாரா? எல்லாமே அவர் தான் கிரியேட் பண்ணியிருக்கார். எல்லா பிளானட்ஸ் என்ன, கேலக்ஸி என்ன, ஸ்டார்ஸ் எல்லாமே அவர் தான் கிரியேட் பண்ணியிருக்கார். caused by you, and the cosmic manifestation is an effect of your energy. உங்களுடைய எனர்ஜியோட பிரபாவம் தான் அதெல்லாம் தெரியாது. although the entire cosmos is but you alone, எல்லாமே நீங்க தான், எதுவுமே உங்களால் இல்லாம அது இல்லை. அந்த மாதிரி யூ கீப் யுவர் செல்ஃப் அலூவ் ஃப்ரம் மீ, எல்லாமே உங்களாலதான் அது கிரியேட் ஆயிருக்கு. ஆனா நீங்க அதுல இருந்து விடுபட்டு இருக்கீங்க. நம்ம அந்த மாதிரி முடியுமா? நம்ம ஒரு சின்ன ஒரு கர்ச்சீஃப் வந்து நமக்கு வேண்டி வாங்கினா கூட அது என்னது என்னுடையதுன்னு சொல்லிட்டு நம்ம பாசசிவ் பண்ணிருக்கோம். ஆனா பகவான் அந்த மாதிரி கிடையாது. எல்லாம் அவர் மூலமா தான் கிரியேட் ஆயிருக்கு. ஆனா அவர் அதுல வந்து மாட்டேங்கிறார். The conception of mine and yours is certainly a type of illusion. நம்ம அந்த மாயால தான் இருக்கும். என்னுடையது, இது உன்னுடையதுங்கிற மாயால நாம தான் சிக்கின்றோமே தவிர பகவான் அந்த இதுல இல்லவே இல்லை. Because everything is an emanation from you and is therefore not different from you. எல்லாமே பகவானுடைய அம்சங்கள் தான். அவர் தான் கிரியேட் பண்ணியிருக்காரு. ஒரு வீடு கட்டுறோமா, இந்த பூமியில இருந்து ஒரு மண்ணை எடுத்துதான் நம்ம வந்து அந்த இடத்துலதான் நம்ம கட்டுறோம். ஆனா என்னுடைய வீடு. சரி, நம்ம சுவாசிக்கிறோம். எந்த வெளியில இருக்கிற ஃப்ரீ காத்துக்கு இருக்கு, அதைதான் நம்ம சுவாசிக்கிறோம். தண்ணி, இந்த நதியில இருந்து வர தண்ணி எல்லாம் தான் குழாயில வந்து பைப்ல இருந்து நம்ம குடிக்கிறோம். ஆனா என்னுடைய வீடு, என்னுடைய தண்ணி, என்னுடைய இது எல்லாம் என்னுடைய நம்ம வந்து மாயில சிக்கணும் எல்லாம். ஆனா எல்லாம் என்னது, எல்லாம் உங்களுடைய வந்து ஒரு அம்சங்கள் தான் எல்லாமே. Indeed, the cosmic manifestation is not different from you. எல்லாமே நீ உங்களுடைய அம்சங்கள் தான். அதனாலதான் டேஸ்ட் ஆஃப் வாட்டர், தண்ணியில உள்ள டேஸ்ட் நீங்க தான். எல்லாமே அந்த மாதிரி தானே அந்த 10th 11th சாப்டர்ல எல்லாம் படிக்கிறோம். So and annihilation is also caused by you. எல்லாமே அழிய வைக்கிறது நீங்க தான் பண்றீங்க. There is a reason for it. அதனால நீங்க பண்றீங்க. This relationship between your lordship and the cosmos is illustrated by the example of the seed and the tree, or the subtle cause and the gross manifestation. ஒரு சீடு, ஒரு என்னது பீஜம்னா என்னது, சீடுக்கு என்ன சொல்லுவோம்? அந்த கொட்டைன்னா ஒரு விதைங்கிற வேர்டே வராது. கொட்டைன்னு ஒரு அந்த விதையில என்ன பொட்டன்சி இருக்கும்? பெரிய மரம் வளர்றதுக்குள்ள அந்த பொட்டன்சி இருக்கு. அந்த பொட்டன்சி யாரு கொடுக்குறான்? அந்த எனர்ஜி யாரு கொடுக்குறாங்க? பகவான் தான் கொடுக்குறாங்க. பார்க்கறது அது ஒரு சின்ன விதையா இருக்கு. ஆனா அதுல உள்ள சக்தி எவ்வளவு இருக்கு? ஒரு பெரிய மரம் வளர்க்கக்கூடிய சக்தி இருக்கு. அந்த ரிலேஷன், அந்த the cosmos is illustrated by the example of seed and the tree. அந்த மாதிரிதான் ஒரு ஃபுல் காஸ்மாஸ் வந்து எப்படி கிரியேட் ஆயிருக்கு? பகவானோட அம்சத்தினாலதான் எல்லாமே கிரியேட் ஆயிருக்கு. எக்ஸாம்பிள் வந்து சீட் அண்ட் ட்ரீ, ஆர் த சட்டில் காஸ் அண்ட் கிராஸ் மேனிஃபெஸ்ட். சட்டில் காஸ் அன்மேனிஃபெஸ்டட் இதுல இருக்கும். அதெல்லாம் மேனிஃபெஸ்ட் ஆனா பெரிய ஒரு இது என்னது, ஃபுல் உலகளாவிய வடிவம் வந்து பகவான் எடுத்து காட்டுற. எல்லாம் நான் தான், எல்லாம் வந்து எனக்குள் அடக்கம் அப்படிங்கிற. எஸ், மாதாஜி படிச்சுங்க. விஜயலட்சுமி விஜயலட்சுமி மாதாஜி இல்ல, மாதாஜி இல்லையா? நான் பாக்கலையே. ஓகே, மாதாஜி இல்ல. ஓகே, பிரபுஜி, கீதா, ஜெயஸ்ரீமாதி நான் படிங்க வச்சு கிரிஞ்சிடம் படிச்சுடலாம். ஏன்னா நான் 50 நிமிஷம் முடிக்க பாக்கேன், 7 மணிக்கு. நியஸ்யேதம் ஆத்மனி ஜகத் விலயாம்பு மத்யே மத்யே சேஷத்மனா நிஜ சுகானுபவ நிரீஹ யோகனே மிலித திருத்க ஆத்ம நிபீத நித்ரஸ் துரிய ஸ்திதியதோ ந தமோ ந குணாஸ்ஸ யுங்கே யுங்ஷேஷ. Yes, Yungshe. My Lord, oh my Lord, oh Supreme Personality of Godhead, after the annihilation, the creative energy is kept in you. எல்லாத்தையும் அழித்து விட்டேன்னு அந்த 10th 11th சாப்டர் எல்லாம் அவர் வாயில போயிடும். எல்லா எனர்ஜி அவர் தான் உள்ள அடக்கிட்டு இருக்காரு. திரும்பி எப்போ அப்பியர் பண்ணணுமோ, எப்போ வந்து எல்லாம் மேனிஃபெஸ்ட் பண்ணணுமோ, எல்லாம் வந்து அவர் தான் கிரியேட் பண்றாரு. எல்லா எனர்ஜி அவர் அடக்கி வச்சுட்டு அவர் தான் எல்லாத்தையும் கிரியேட்டும் பண்றாரு. After the annihilation, the creative energy is kept in you, who appear to sleep with half closed. ஆனா எப்படி அவர் வந்து பாதி கண்ணு மூடி பாதி கண்ணு திறந்து தூங்குறா போல ஒரு காட்சி தர்றாரு அவர். Actually, however, you do not sleep like an ordinary human being. நம்ம தூங்குற போல எல்லாம் தூங்க முடியாது. நம்ம தூங்கினா வேற உலகத்துக்கே போயிடுறோம். அந்த மாதிரி கிடையாது. அவருக்கு எல்லாம் என்ன நடக்கிறதுன்னு தெரியும், அவர் என்ன பண்றாரு தெரியும், அதெல்லாம் தெரிஞ்சுனே தான் பண்றாரு. For you are always in transcendental stage, beyond the creation of the material world, and you always feel transcendental bliss. அந்த ஆன்மீகத்துல நீங்க செஞ்சிருக்கீங்க. அந்த ஒரு ஆனந்தத்துல நீங்க மூங்கி அப்படி ஒரு கண்ணு பாதி மூடி பாதி திறக்கிற அந்த இதுல இருக்கீங்க. நம்ம அப்படி இல்லையே, வேற உலகத்துக்கே போயிடுவோம். நம்ம வந்து இடி விழுந்தா கூட சில பேருக்கு எல்லாம் தெரியும், எனக்கு எல்லாம் தெரியாது. அவ்வளவு நல்ல தூக்கம் இருக்கும்.
As Karanodakasha Vishnu, you thus remain in a transcendental status, not touching the material objects. Although you appear to sleep, this sleeping is distinct from sleeping in ignorance. நம்ம தூங்குற இதுக்கும் ignorance-னா என்னது, அறியாத்தனத்துல நம்ம வந்து முங்கி இருப்போம். அந்த மாதிரி ஒரு ஸ்லீப்புக்கும் பகவானுடைய உறக்கத்துக்கும் வித்தியாசம். இப்போ காரணோதக விஷ்ணு அதுதான். அவர்தான் ஃபர்ஸ்ட் மெயின் இது என்னது, மூல இது பகவானுடைய ரூபம் என்னது, காரணோதக விஷ்ணு. அவர்கிட்ட இருந்து எல்லாமே கிரியேட் ஆகுது, அவர் அனிலேட்டும் பண்றாரு. அவர் வந்து டிரான்சென்டென்டல் ஸ்டேட்டஸ்ல இருப்பார். எஸ் மாதாஜி, கீதா மாதாஜி படிங்க மாதாஜி. தஸ்யைவ தே பபூர் இதம் நிஜ காலே சக்தயா சஞ்சோதித பிரகிருதி தர்மனா ஆத்மகூடம் அம்பசி அனந்த ஷயனாத் விரமத் சமாதேர் நாபேர் அபுத்சவ கணிகா வடவன் மகாப்தம். This cosmic manifestation, the material world is also your body. அப்ப என்னது, இந்த மெட்டீரியல் பாடி எல்லாம் அவருக்குள்ள அடக்கி வச்சிருக்காரு. எல்லாம் அதை வந்து கிரியேட் பண்ணும்போது என்னது, அதுவும் அவரோட அங்கம் மாதிரி தான். வேர்ல்டே என்டையர் மெட்டீரியல் மேனிஃபெஸ்டேஷன் என்னெல்லாம் இருக்கும் அது அவரோட உடம்பு மாதிரி தான், உடல் மாதிரி. This total lump of matter is agitated by your potent energy known as கால சக்தி. காலத்தினால அது வந்து அஜிடேட்னா வந்து மாறுதல் பெறுது. And thus the three modes of material nature are manifested. அந்த வந்து மூகுணங்களும் எழுந்து அது வந்து அதோட தாக்கத்தை காட்டுறது. You awaken from the bed of Sesha, Ananta, and from your navel a small transcendental seed is generated. அவர் வந்து அந்த படுத்துட்டு இருக்கிற அந்த இதுல வந்து you awaken from the bed of Sesha. சேஷா நாகத்துல அவர் படுத்துட்டு இருக்கிற அனந்தா, சேஷன் அவர் பேர் அனந்தா. அவரோட தொப்புள்ல இருந்து என்னது, ஒரு சின்ன விதை இப்படியே ஒரு ஜென்ரேட் ஆகி அது ஒரு இப்படியே ஒரு என்னது ஃப்ளவர், லோட்டஸ் ஃப்ளவரா இது வந்து அதுலதான் பிரம்மாவே கிரியேட் ஆகுது. It is from the seed that the lotus flower of the gigantic universe is manifested. தொப்புள்லேருந்து ஒரு இது வந்து நாபிகமலம். எஸ், அந்த மாதிரி ஒரு gigantic universe அது வந்து கிரியேட் பண்றாரு. Exactly as a banyan tree grows from a small seed. அந்த மாதிரி உருவம் எடுக்கிறது. எஸ், படிச்சிடுங்க மாதாஜி. ஜெய் ஸ்ரீமத். சம்பவ கவிர் அதோ அன்யத் அபஷ்யமான ஸ்வாமீஜம் ஆத்மனி ததம் ச பகிர்விசிந்த்ய நாவிதம் அப்து நிபஞ்சமானோ தாதே அங்குரே கதம் உகோ பலபேத பீஜம். ஹரே கிருஷ்ணா. From that great lotus flower Brahma was generated. அந்த lotus flowerல இருந்து அந்த நாபிக் கமலத்துல இருந்து பிரம்மா கிரியேட் ஆறாரு. ஜெனரேட்னா என்னது, அவர் பிறக்கிறார் அந்த மாதிரி. பட் பிரம்மா certainly could see nothing but the lotus. பிரம்மாக்கான என்ன தெரியாது, லோட்டஸ் ஃபிளவர் தான் தெரியாது. அது ஒரு தண்டு எங்க வந்திருக்கு, யாரோட தொப்புள் கொடியில இருந்து வந்துட்டு அவருக்கு கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது, அவ்வளவு பெரிய உருவம் தெரியும். அந்த மாதிரி see nothing but the lotus. Therefore thinking you to be outside. அதனால அவர் என்ன நினைக்கிறாருன்னா, லோட்டஸ் ஃபிளவர்ல பிறந்திருக்கேன் அப்படி நினைக்கிறாரு, போட்டிருக்கு அப்படி. அப்ப அவருக்கு அது தெரிய மாட்டேங்குது. உங்களுடைய நாவி கமலத்துல இருந்து உள்ளதுல இருந்து நான் வந்திருக்கேன்னு தெரியாது. Lord Brahma, therefore thinking you to be outside, Lord Brahma dove into the water and attempted to find the source of the lotus for 100 years. அதனால அவர் வந்து இந்த லோட்டஸ் ஃபிளவர் தண்டு எங்கதான் இருக்கு, இவன் நாவி கமலத்துக்கு வந்து தெரியாததுனால தேடின்னு போற ஒரு 100 வருடங்களா அதோட எண்டு எங்க இருக்கு, தன்னுடைய எண்டு எங்க இருக்குன்னு தேடின்னு போறாரு. He could find no trace of you. அப்போ அவருக்கு வந்து அது கண்டுபிடிக்க முடியல. However, when a seed fructifies, the original seed cannot be seen. உண்மையில என்னன்னாக்கா, ஒரு சீடு வந்து ஒரு உருவம் எடுத்து மேனிஃபெஸ்ட் ஆகி ஒரு மரம் ஆயிடுதுன்னா அந்த சீடு கண்ணுக்கு தெரியாது. அதுதான் ஃபேக்ட். இருந்தாலும் அவர் வந்து அந்த சீடை தேடுற சீட்னா என்னது, ஒரிஜினல் எங்கேயிருந்து வந்து ஆரம்பம் ஆயிடுதுன்னு தேடுறதுக்கு அவர் வந்து பிரயத்தனப்படுறாரு. இக்னோரன்ஸ் காட்டுறது. இது நான் படிச்சுடுறேன், நானும் இதுல பார்ட்டிசிபேட் பண்றேன். சத்வ ஆத்ம யோனிர் அதிவிஸ்மித ஆசிரிதோ அப்ஜம் காலேன தீவிர தபசா பரிசுத்த பாவஹ த்வாம் ஆத்மனீஷ புவி கந்தம் இவாதி சூக்ஷ்மம் பூதேந்திரியாசயமயே விததம் ததர்ஷ. Lord Brahma, who is celebrated as Atma Yoni, having been born without a mother. அவருக்கு வந்து ஒரு அம்மா அப்பா அந்த மாதிரி சம்பந்தத்துல எல்லாம் அவர் பிறக்கலை. பகவானோட நாபிகமத்தின் பிறந்தவர். Atma Yoni, never been born without a mother.
சாரி, having been born without a mother was struck with wonder. அதனால அவர் வந்து அவரே அதிசயப்படுறார், நான் எப்படி பிறந்தேன் அப்படின்னு. Thus he took shelter of the lotus flower, and when he had been purified after undergoing severe austerities for many hundreds of years, he could see that the cause of all causes, the supreme personality of God. அதான் அந்த இது இருக்கு, நம்ம என்ன பிரம்ம சம்ஹிதா படிக்கிறதுல அவர் அவ்வளவு புகழ்த்தி சொல்றேன். ஏன்னா அவர் வந்து நான் ஒரு அம்மா அப்பா இல்லாம பிறந்திருக்கேன்னா அப்ப நான் இங்கிருந்து பிறந்திருக்கேன் அந்த ஒரு கேள்வி இருந்து அவர் அதை he is trying to understand, எப்படி பிறந்தேன், ஒரு ஃபிளவர்ல நான் எப்படி பிறப்பேன் அப்படின்னு நிறைய தபஸ்லாம் இருந்து அது ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் இயர்ஸ் தபஸ் இருந்து அப்புறம் அவருக்கு தெரிஞ்சு எல்லாம் மூல காரணம் யாரு, இந்த இவர் தான், காரணோதக சாய் விஷ்ணு தான் அப்படின்னு தெரிஞ்சப்புறம் அவ்வளவு புகழ்த்தி பாடுறார். The supreme personality of God தெரிஞ்சுட்டு was spread throughout his own body and senses, just as aroma, although very subtle, is perceived in the earth. கந்தம் இப்போ மழை பெஞ்சதுனாக்கா எப்படி இந்த ஒரு கந்தம் எப்படி வருது இல்லையா, மண்ணுல இருந்து ஒரு மண் வாசனை வரா போல அவருக்கு வந்து தெரிஞ்சு போயிடுத்தேன். நான் ஒரு அங்கம் எப்படி, அந்த பகவான்கிட்ட இருந்து வந்த ஒரு அங்கம் தான், என்னுடைய பாடி சென்சஸ் எல்லாமே அவர்கிட்ட இருந்து வந்ததுதான் சொல்லிட்டு, லைக் அரோமா. அரோமானா இது வாசனை, திரவியம் எல்லாம் எப்படி வாசனை வந்து ஒரு எப்படி எடுத்துன்னு போறது ஒரு இடத்துல இருந்து வேற ஒரு இடம், அது போல பகவானோட அந்த ஆப்புலன்ஸ் எல்லாமே இவங்கிட்டையும் இருக்கு. ஒரு பாடி சென்சஸ் எல்லாமே பகவான் கிட்ட இருந்து வந்ததுன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிறார். பிரபுஜி படிங்க. ஏவம் சகஸ்ர வதனாங்கிரி சிரஹே கரோர்வஹி நாசாத்ய கர்ண நயனா பர்ணாயுதாட்யம் மயாமயம் சத் உபலக்ஷித சன்னிவேஷம் திருஷ்டுவா மகாபுருஷம் ஆபபுதம் பிரிஞ்சஹ. Yes, Hare Krishna. Lord Brahma could then see you. இதெல்லாம் பிரஹ்லாத் மகாராஜ் சொல்லிட்டு இருக்காரு. லார்ட் பிரம்மா அப்புறம் என்னது உங்களை பார்த்துட்டார், அதனால புரிஞ்சுட்டு could see you possessing thousands and thousands of faces, feet, heads, hands, thighs, noses, ears, and எல்லாம் அப்புறம் உங்களுக்கு நல்லா புரிஞ்சுட்டு தான் கவனிக்கிறார். உங்ககிட்ட எவ்வளவு முகங்கள் இருக்கு, எவ்வளவு கால்கள் இருக்கு, பாதங்கள் இருக்கு, தலைகள் எவ்வளவு இருக்கு, கைகள், தைஸ் தொடைகள், மூக்கு எவ்வளவு இருக்கு, இயர்ஸ் அண்ட் ஐஸ், எல்லாத்தையும் அவருக்கு வந்து புரிஞ்சு போயிடுறது. ஏன்னா அவ்வளவு அடக்கம், எல்லா தேவர்களையும் அவர் அடக்கின்னு இருக்காரு கிருஷ்ணர். அப்ப அது வந்து விரிஞ்ச அந்த 10th 11th சாப்டர் நம்ம பார்க்கணும், அதெல்லாம் காட்டணும்னு அவருக்கு புரிஞ்சு போயிடுறது இல்லையா. அந்த மாதிரி யூ ஆர் வெரி நைஸ்லி ட்ரெஸ், உங்க ட்ரெஸ் எல்லாம் அவருக்கு தெரிய கண்ணுக்கு புலப்படுறது. பீங் டெக்கரேட்டட் அண்ட் டெக்ட் வித் வெரைட்டிஸ் ஆர்னமெண்ட்ஸ், என்னெல்லாம் மாலைகள் என்ன, அங்கே என்ன, அது என்ன, இது என்னன்னு நிறைய ஆர்னமெண்ட் போட்டுட்டு இருக்கீங்க, அதெல்லாம் அவருக்கு தெரிய வருது. வெப்பன்ஸ், கையில ஆயுதங்கள்லாம் இருந்துட்டு இருக்கீங்க, அதுவும் வந்து அவருக்கு யாருக்கு, பிரம்மாவுக்கு தெரிய வருது. சீயிங் யூ இன் த ஃபார்ம் ஆஃப் லார்ட் விஷ்ணு, யுவர் சிம்டம்ஸ் அண்ட் ஃபார்ம் பீங் டிரான்சென்டென்டல், யுவர் லெக்ஸ் எக்ஸ்டெண்டிங் ஃப்ரம் த லோவர் பிளானட்ஸ், லார்ட் பிரம்மா அச்சீவ் டிரான்சென்டென்டல் பீஸ். எல்லாம் பாக்குறாரு, எல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் பகவானோட உருவம் எல்லாம் பார்த்துட்டு அண்ட் சிம்டம்ஸ், பெரிய ஆன்மீக உருவத்துல இருக்காரு அப்படின்னு தெரிஞ்சுன்னா, கால் எங்க போறதான், காலோட எங்க கீழே லோவர் பிளானட்ஸ், பாதாள லோகம் வரைக்கும் இருக்க ஒரு கால் நீண்டு இருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு பிரம்மாக்கு வந்து அச்சீவ் டிரான்சென்டென்டல் பீஸ், நல்ல ஆன்மீக ஒரு ஆனந்தத்துல முங்கி போயிடுற. எஸ், கீதா மாதாஜி படிங்க. படிக்கிறேன் மாதாஜி. தஸ்மை பவான் அய சிரஸ்தனுவம் ஸ்ரீ பிப்ரத் வேத இத்ருஹ அதிபௌலௌ மது வைட பாக்கௌ ஹத்வா நயச் ஸ்ருதி கணான் ச ரஜஸ்தமஸ் ச சத்வம் தவ பிரீதாமாம் மனு தனும் ஆனுமந்தி ஆமனந்தி. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. மை டியர் லார்ட், when you appeared as ஹயக்ரீவர், நீ அடுத்தது வேற என்ன சொல்றாரு, பிரம்மாவோட இது ஸ்துதியோட எல்லாம் சொல்லியாச்சு, இப்ப ஹயக்ரீவரை பத்தி சொல்றாரு. when you appeared as Hayagriva with the head of a horse, you killed 2 demons known as Madhu and Kaidapa, who were full of the modes of passion and ignorance. 2 அரக்கர்களை கொன்னீர்கள். எப்படி, ஹயக்ரீவா குதிரையோட முகம் கொண்டு ஒரு ஹயக்ரீவா மாதிரி நீங்க வந்து 2 அரக்கர்களை கொன்றீர்கள். யாரு, மது அண்ட் கைடப்பா. அவ எப்படில இருந்தாங்க, மோட் ஆஃப் இக்னோரன்ஸ்லயும் அந்த தமோ குணத்தையும் ரஜோ குணத்தையும் இருந்தாங்க. Then you delivered the Vedic knowledge to Lord Brahma. For this reason, all the great saints accept your forms as transcendental, untinged by material qualities. இதெல்லாம் பார்த்துதான் வந்து பிரம்மாவுக்கு வந்து வேதம் எல்லாம் கற்றுக் கொடுத்தோம். பகவான் தான் வேதம் எல்லாம் அவருக்கு கற்றுக் கொடுத்தது. அதெல்லாம் இந்த காரணத்தினாலதான் எல்லா செயின்ட் எல்லாம் ரிஷிமுனிகள் எல்லாமே உங்களை வந்து கடவுள்
பெரிய ஒரு சுப்ரீம் பர்சனாலிட்டி வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்க. அக்செப்ட் யுவர் ஃபார்ம் ஆஸ் டிரான்சென்டென்டல். ஆன்மீகத்துல வந்து சுப்ரீம் அந்த மாதிரி அன்டிஞ்ச்ட் பை மெட்டீரியல் குவாலிட்டிஸ். ஜட உலகத்துல என்னெல்லாம் குவாலிட்டிஸோ அதெல்லாம் உங்களுக்கு வந்து பாதிக்காம நீங்க வந்து ஆன்மீகத்துல நல்ல பேர் போடணும். அந்த என்ன சொல்ற ஆன்மீகத்துல இருக்கிறது வந்து அவங்க புரிஞ்சுட்டு அவங்க அக்செப்ட் பண்ணிட்டுட்டாங்க. எஸ் மாதாஜி படிங்க. इत्थं नरोध्रियः कृषिदेव दशावतारैर्लोकान् विभावयस्यंसि जगत्प्रदीपान् धर्मं महापुरुषभासि युगानुवृत्तं तन्नः कलौ यत् अपवस्त्रियुगो अधस्त्वम्. हरे कृष्ण. In this way, my Lord, you appear in various incarnations as a human being, an animal, a great saint, a demigod, a fish, or a tortoise, thus maintaining the entire creation in different planetary system and killing the demonic principle. இந்த மாதிரி நீங்க வந்து வேரியஸ் இன்கார்னேஷன் என்னது மனித உடல்லையும் வரீங்க, அனிமலாவும் ஒரு பெரிய சேஜ் மாதிரி முனிவர் மாதிரியும் டெமிகாட் மாதிரியும் வரீங்க, ஃபிஷ் மீன மத்திய அவதாரம், டார்டைஸ் அந்த மாதிரி அதுக்கு என்னது டார்டைஸ்ன்னு சொல்லி ஆமை உருவத்துல அப்படி எல்லாம் டிஃப்ரெண்ட் இதுல வரீங்க. என்னதுக்கு thus maintaining the entire creation in different planetary system and main another killing the demonic principle. யார்ட்டெல்லாம் இந்த demonic quality இருக்கோ அவங்க வந்து அழிக்கிறதுக்கு நீங்க வரீங்க. According to the sage, oh my Lord, you protect the principles of religion. தர்மத்தை நிலை காக்கிறதுக்கு தான் நீங்க வந்து மெயினா அதுதான் உங்களோட வந்து மெயின் மோட்டிவ். அதனாலதான் நீங்க வரீங்க. In this age of Kali, however, you do not assert yourself as the supreme personality of Godhead. Therefore, you are known as Three Yuga, or the Lord who appears in three yugas. ஆனா கலியுகத்துல என்னது அவர் வந்து நான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் அந்த மாதிரி அந்த மாதிரி சொல்லிட்டு நீங்க சொல்றது இல்ல. நீங்க என்ன சொல்றீங்க, நீங்க உங்களே என்ன சொல்லிக்கிறீங்க வந்து த்ரீ யுகானா 3 யுகம். ஆர் த லார்ட் ஆஃப் ஹூ அப்பியர்ஸ் இன் 3 யுகா. நான் வந்து 3 உடல் யுகத்திலையும் உள்ள கடவுள் அந்த மாதிரி இடத்துலதான் வரீங்களே தவிர சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் நான் ஒரு என்னது ஒரு உருவம் நான் தான் கடவுள் அந்த மாதிரி வரணும்னா 3 யுகத்துகளும் உள்ள ஒரு கடவுள் நான் அப்படிங்கிறது நீ வருவீங்க. படிக்கிறேன். நைதன் மனஸ்தவ கதாசு விகுண்டநாத சம்பிரியதே துரித துஷ்டம் அசாது தீவிரம் காமாதுரம் ஹர்ஷசோக பயைஷணார்த்தம் தஸ்மின் கதம் தவ கதிம் விமృశాமி தீனஹ. My dear Lord of the Vaikuntha planets, where there is no anxiety, my mind is extremely sinful and lusty, being sometimes so-called happy and sometimes so-called distressed. Lord of Vaikuntha planet, எல்லாம் அந்த ஹையர் பிளானட்ஸ்ல வந்து வைகுண்டா பிளானட் இருக்கு. வைகுண்டா பிளானட்ஸ்ல எல்லாம் ஒரு அதிபதியா நீங்க இருக்கீங்க. அங்க வந்து என்னெல்லாம் இல்லையா, there is no anxiety. என்ன நடக்கும், அப்புறம் என்ன நடக்கும், அதுக்கப்புறம் என்ன நடக்கும், அந்த ஒரு ஆங்ஸைட்டியே இருக்கு. அதெல்லாம் நல்லதுதான் நடக்கும், அந்த மாதிரி இருக்கும். My mind is extremely sinful and lusty. தற்போதைய என்னுடைய மைண்ட் எப்படி இருக்கு, யாரு அப்படி சொல்றார், பிரகலாதன் சொல்றார், எக்ஸ்ட்ரீம்லி சின்ஃபுல், நான் பாவம் நிறைந்த என்னுடைய மனது இருக்கு. லஸ்டி என்னங்க ரொம்ப பேராசை, கர்வம் பிடிச்சு அந்த மாதிரி இருக்கு. பீங் சம்டைம்ஸ் சோ கால்ட் ஹாப்பி, சிலப்போ வந்து சந்தோஷமா இருக்கேன், சிலப்போ வந்து என்னோட மைண்ட் வந்து டிஸ்டர்ப்டா இருக்கு, டிஸ்ட்ரெஸ்டா இருக்கு. மைண்ட் இஸ் ஃபுல் ஆஃப் லேமெண்டேஷன், அங்கலாய்ச்சுண்டு அந்த மாதிரி இருக்கு என்னோட மைண்ட். ஃபியர் பயமும் இருக்கு. அண்ட் இட் ஆல்வேஸ் சீக்ஸ் மோர் அண்ட் மோர் மணி. இவர் சொல்றாரு அப்படி பிரகலாத் மகாராஜ், இன்னும் நிறைய பணம் வேணும் தான் மனசு சொல்லிட்டு இருக்கு. Thus it has become most polluted and is never satisfied in topics concerning me. அப்ப அதனால இதுலயே உழண்டு என்னது பகவானை பத்தி உள்ள ஞானம் வந்து பெறாம இதுலயே இன்னும் பணம் எப்படி சம்பாதிக்கணும், இன்னும் எப்படி சந்தோஷமா இருக்கணும், இன்னும் எப்படி இது பொறாமை, இன்னொருத்தலை பத்தி பொறாமை, இதெல்லாம் அந்த மாதிரி தான் இருக்கே தவிர உங்களை மறந்துட்டு பாக்கி எல்லாத்தையும் உங்களோட டாபிக் தவிர பாக்கி எல்லாத்தையும் நாட்டம் போகுது. And therefore most fallen and poor. நான் ரொம்ப கீழடைந்திருக்கேன், ரொம்ப வீழ்ச்சி அடைந்திருக்கேன். In such a status of life, how shall I be able to discuss your activity? எப்படிதான் உங்களோட புகழ்ச்சி நான் எப்படிதான் பாட முடியும், எனக்கு வந்து அந்த அருகதையே கிடையாது அப்படிங்கிற. அப்பா படிக்க நான் ஃபர்ஸ்ட் டைம் தான் படிக்கிறேன். மேல உள்ளதான் நம்ம வாக்கியெல்லாம் காப்பி பேஸ்ட் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் படிக்கிறேன். எஸ் பிரபுஜி படிங்க. ஜிக் வைகதோ அச்சுயதா விஹர்ஷதி மாவித்ருபதா சிஷ்ணோனா அன்யதஸ்வா உதரம் ஸ்வரணம் புராணா அன்யதஸ் சபலத்ருக்வா ச கர்மக சக்திர் பக்வைஹ சபத்னய இவகே கா
40லயே 50 வரைக்கும் இருக்குன்னா நம்ம முடிச்சுடலாம். இல்லாட்டா திரும்பி இது வந்து 10க்கு வேண்டி நான் வேற கிளாஸ். மை டியர் லார்ட், உங்களுக்கு டைம் எடுக்கணும்னா நான் வந்து யாருக்கு சொல்லி போனேன்னா அப்ப நானே நான் மாத்தி படிச்சாலும் சரி விடுவிடுன்னு படிச்சு போயிடலாம். உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாரையும் படிக்க வைக்கிறேன். கொஞ்சம் டைம் வேஸ்ட் ஆனா பரவாயில்ல. Okay, my dear Lord, oh infallible one, my position is like that of a person who has many wives, all trying to attract him in their own way. நிறைய மனைவிமார்கள் இருக்கிறவங்களோட பொசிஷன் எப்படி இருக்கும்? எல்லா மனைவியும் எண்பக்கத்துல இழுக்கிறதுக்கு தான் பாக்குறாங்க. இந்த மாதிரி தான் என்னோட பொசிஷன் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், டங் என்ன பண்றது? இஸ் அட்ராக்டட் டு palatable dishes. என்னெல்லாம் ருசியா இருக்கு அதை சாப்பிடுறதுக்கு அதை ஆசைப்படுறது. ஜெனிட்டல்ஸ், செக்ஸ், செக்சுவல் லைஃப்ல வந்து நம்மளோட ஜெனிட்டல்ஸ்னா அது ஆசைப்படுறது. We can attract women. அப்புறம் என்னது? சென்ஸ் ஆஃப் டச், தொட்டு பாக்குற அந்த இது தோல், கான்டாக்ட் வித் சாஃப்டிங், எதெல்லாம் சாஃப்டா இருக்கும் அதை தொட்டு பாக்குறதுக்கு அந்த என்னது தொடும் புலன் அது வந்து ஆசைப்படுறது. இந்த மாதிரி ஓரொரு புலன்களும் ஓரோன்னு அனுபவிக்க ஆசைப்படுறது. எப்படி ஒரு மனிதனுக்கு 10 மனைவி இருந்ததுன்னா அது எப்படி ஓரோன்னும் ஒரு இதுல வந்து அந்த என்னது புருஷனை அட்ராக்ட் பண்ண பார்ப்போம். அந்த மாதிரி என்னோட ஒரு சென்சஸும் அட்ராக்ட் ஆகுது. Delhi also filled, still wants to eat more. போறோம்னு நினைச்சா கூட இன்னும் கொஞ்சம் சாப்பிடலாம் நம்ம வயிறு சொல்லிட்டு இருக்கலாம். And the ear not attempting to hear about you. உங்களை பத்தி கேட்காம என்னெல்லாமோ is generally attracted to cinema songs. இங்கெல்லாம் போடவே இல்லையா? எப்படி இது வந்து தெரியல. இது டைம் பாஸ் சாங்ஸ், பகவான் சினிமா சாங் எல்லாம் கேட்கறதுக்கு தான் விருப்பப்படுறது. உங்களோட கதை, உங்களோட பாட்டெல்லாம் கேட்க விருப்பப்படுறது. அது சென்ஸ் ஆஃப் ஸ்மெல், மூக்கு எதுக்கு அட்ராக்டட் ஆகுது? இஸ் அட்ராக்டட் yet another side, restless. இன்னும் வேற முகர்த்து ஆக்சுவலி என்ன நுகரணம்? பகவானோட கொடுத்த பூக்களை வந்து நுகர்ந்து பார்க்கணும். அது இல்லாம என்னெல்லாமோ வேற நுகர்றதுக்கு அது போறது. அப்புறம் என்னது ஐஸ், ரெஸ்ட்லெஸ் ஐஸ் ஆர் அட்ராக்டட் டு சீன்ஸ் ஆஃப் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன். இது அழகா இருக்கு, எது கண்ணுக்கு இதா இருக்கு அதுலதான் அட்ராக்ஷன் போடுறது. பகவானை பார்த்து திருப்திப்படத்துக்கு அந்த கண்ணு விருப்பப்படுறது இல்லை. அந்த ஆக்டிவ் சென்சஸ் ஆர் அட்ராக்டட் எல்ஸ்வேர். ஆனால் பாக்கி எல்லா புலங்களும் கால் என்ன வேற எங்கேயோ நடக்கிறது தான் போறதை விட கோயிலுக்கு போறதுக்கு ஆசைப்படுறதுல, கைகள் பஜனை பண்ணி கை கட்டி பஜனை பண்றதுக்கு தோண மாட்டேங்கிறது. வேற எதுக்கலாம காலம் போட்டு நம்ம in this way I'm certainly embarrassed. அதனால எனக்கு வந்து என்னோட பொசிஷனே எனக்கு ரொம்ப அவமானமா இருக்கு. யாரு சொல்ற? பிரகலாத, இதை மறக்க கூடாது. பிரகலாத மகாராஜாவா இதெல்லாம் சொல்றாரு. இப்ப நம்ம எந்த கதியில இருக்கோம்? எஸ், கீதா மாதாஜி படிங்க. மாதாஜி நீங்க நல்லா படிக்கிறீங்க மாதாஜி, கேட்டுட்டே இருக்கலாம் போல. உங்களுக்கு நேரம் இருக்குன்னா மெதுவா படிக்கலாம், நோ ப்ராப்ளம். உங்களுக்கு அவசரம் எடுத்து நம்ம 2 பேர் 1 பேர் நான் தனியா படிக்கிறேன். மாதாஜி நீங்க படிச்ச நல்லா இருக்குன்னு சொல்ல வரேன். இல்ல கேட்டுட்டே இருக்கலாம் போல இருக்கு, நல்லா இருக்கு. அப்படியெல்லாம் இல்ல மாதாஜி. ஆமா, சகசர் நாம கேக்குற மாதிரி இருக்கு காதுக்குள்ள. நீங்க படிங்க மாதாஜி, அந்த கூட பேக் படிப்பேன் நானு. படிங்க மாதாஜி. அதான் ஜெயஸ்ரீ மாதாஜி படிக்க படிப்பேன். அது ஆர்டர்ல வரும். அப்படிங்க ஜெயஸ்ரீ மாதாஜி. ஏவம் ஸ்வகர்ம பதிதம் பவவைதரண்யாம் அன்யோன்ய ஜன்ம மரணாசன பீதம் பஷ்யன் ஜனம் ஸ்வபர விக்ரக வைரமைத்ரம் அந்தே விபாரதர விப்ருஹி மூடமத்யா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. My dear Lord, you are always transcendentally situated on other side of the river of death. எத்தனை இருக்கு, அதை கடந்து போய் அங்க இருக்க. டெத் முடிஞ்சு திரும்பி இந்த கரையிலேயே வந்து விழுந்துட்டே இருக்கும். அந்த கரைக்கு போனோம், பகவான் அந்த கரையில இருக்க. ஆனா நீங்க வந்து அந்த கரைக்கு அப்பாற்பட்டு இருக்கீங்க. பட் பிகாஸ் ஆஃப் த ரியாக்ஷன் ஆஃப் அவர் ஓன் ஆக்டிவிட்டி, என்னுடைய கர்ம வினைனால we are suffering on this side. திரும்பி இந்த இடத்துலயே நம்ம வந்து பிறந்து இருந்து இங்க இருக்கோம். அங்க இருக்கு பகவான் இருக்காரு தெரியும், அந்த சைட் போக முடியாம நம்ம கர்ம பலனால நம்ம இங்க இருக்கோம். Indeed we have fallen into this river and are repeatedly suffering the pains of birth and death and eating horrible things. நம்ம வந்து விழுந்து விட்டோம் அப்படின்னு சொல்றேன். ஏன்னா நம்ம வந்தது எங்க? பகவானோட உலகத்துல தான் வந்திருக்கோம். ஆனா இங்க விழுந்ததுனால மீண்டு திரும்பி பகவானுடைய இடத்துக்கு போக தெரியாம நம்ம இங்கே தத்தளிச்சுட்டு இருக்கோம். ஈட்டிங் ஹாரிபிள் திங்ஸ் அப்படின்னு. நான் கைண்ட்லி நாட் எக்ஸாக்ட்லி ஈட்டிங், அனுபவிச்சுட்டு இருக்கோம்னு அர்த்தம். நம்ம திரும்பி இங்கேயே நமக்கு தெரியும் இதெல்லாம் கெட்ட செயல் தான் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம அதையே பண்ணிட்டு இருக்கோம். நான் கைண்ட்லி லுக் அப்பான் அஸ், அதனால கைண்ட்லி உங்க கடைக்கல் பார்வை எங்க கிட்ட காட்டுங்க. நாட் ஓன்லி அப்பான் மீ, என் மேல மாத்திரம் இல்ல, பட் ஆல்சோ அப்பான் ஆல் அதர்ஸ் ஹூ ஆர் சஃபரிங். என் மேல மாத்திரம் கருணை காட்ட போறாது. எல்லாரும் யாரெல்லாம் இந்த உலகத்தை சஃபர் பண்ணிட்டு இருக்காங்களோ, அனுபவிச்சுட்டு இருக்காங்களோ எல்லாருமே உங்க கடைக்கண் பார்வை பார்த்து எங்களை வந்து திரும்பி உங்க உலகத்துக்கு கொண்டு போங்க அப்படிங்கிற. And by your personal mercy and compassion, deliver us and maintain us. எங்களை வந்து டெலிவர் பண்ணி என்ன அர்த்தம்? மீட்டு எடுத்துடுங்க, இந்த உலகத்துல இருந்து எங்களை வந்து மீட்டெடுத்து எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு. கில குரோ பகவன் பிரயாச
உத்தாரணே அஸ்ய பவ சம்பவ லோப ஹேதோஹ மூடேஷு வை மஹத் அனுக்ரஹ ஆர்த்தபந்தோ இம் தேன தே பிரியஜனான் அனுசேததாம் நக. எஸ் இது எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் பிரபு. எனக்கு டைம் ஆயிடுது, உங்களுக்கு எல்லாருக்கும் லேட் ஆயிடுது ஒரு டென்ஷன். Oh my Lord, O Supreme Personality of Godhead, original spiritual master of the entire world, what is the difficulty for you? நீங்க தான் எல்லா supreme master, supreme spiritual master. உங்களுக்கு என்ன முடியாத காரியமா? Nothing is difficult for you. Who manage the affairs of the universe? Full universe ஓட business நீங்க எல்லாம் பாத்துக்கிறீங்க. இதெல்லாம் எங்களை எல்லாம் டெலிவர் பண்ண பெரிய கஷ்டமான in delivering the fallen soul engaged in the devotional service. எங்களை எல்லாம் காப்பாத்துறதுன்னு அது பெரிய உங்களுக்கு காரியமா? அதெல்லாம் உண்மையிலே ஈஸியா நீங்க பண்ணிடலாம். அதனால அதை பண்ணுங்க. இப்ப ஆர்டர் போடுறேன். You are the friend of all suffering humanity. ஆனா கஷ்டப்படுறவங்களும் அவங்களுக்கு எல்லாம் நீங்க வந்து எப்பவும் பகவான் வந்து கடவுள் வந்து நம்ம ஃப்ரெண்டு தான் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம் பகவத்கீதையில. நீங்க வந்து எங்களுடைய ஃப்ரெண்டு தான், எங்க நல்லா கஷ்டப்படுற ஹியூமன் பீயிங் எல்லாம் காப்பாத்துங்க. And for great personalities it is necessary to show mercy to the foolish. ஒரு அழகு என்னது? ஒரு நல்ல ஒரு பெரியவான்னு இருக்கும், அவரோட அழகு என்னது? கீழே விழுந்தவாளை எடுத்து காப்பாத்துறது தான் அவங்க அழகு. அதனால நீங்க அதை பண்ணுங்க அப்படி. Therefore, I think that you will show your causeless mercy to persons like us who engage in the service. அதனால யாரும் அவங்களுக்கு வந்து சேவை புரிஞ்சுட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து நீங்க அர்த்தமில்லா கருணை சொல்லுவாங்களே, அந்த மாதிரி கருணை புரிஞ்சு எங்களை எல்லாம் காப்பாத்துங்க. பிரபுஜி படிங்க. விஜய் பர் துரத்யய வைதரநிஸ்ய திவத் வீரிய கயான மகா மிருத மக்ன சித்தஹ சோச ததோ விமுக சேதச இந்திரியார்த்த மாயா சுகாய பரம் உத்வஹதோ மூடர்கள். Oh, best of great personalities, I am not at all afraid of material existence, for wherever I stay, I am fully absorbed in thoughts of your glories and acts. எனக்கு கவலையெல்லாம் கிடையாது. நான் எங்க இருந்தாலும் என்ன உங்களோட தாட்ல தான் இருக்க போறேன். உங்களுக்கு சேவை புரிஞ்சுட்டு நான் அந்த மாதிரி ஆக்டிவிட்டில தான் நான் இங்கிலீஷா இருக்கேன். My concern is only for the fools and rascals. எல்லாம் பிரபுபாதா தான் இது இருக்காரு. அவர் என்ன சொல்றாரு? எனக்கு வந்து என்னை பத்தி கவலை இல்லை. நான் எங்க இருந்தாலும் என்னது உங்களதான் பண்ணிட்டு இருப்பேன், ஸ்மரிச்சுட்டு இருப்பேன். ஆனா எனக்கு வந்து அவனெல்லாம் யாரு? எனக்கு கன்சர்ன்ட் அபவுட் ஃபூல்ஸ், முட்டாள்கள். யாரும் உங்க பேர் எடுக்கிறது இல்ல. ராஸ்கல்ஸ் who are making elaborate plans for material happiness. உங்களை மறந்து நான் அதை பிளான் பண்றேன் இதை பிளான் பண்றேன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் மெட்டீரியல் இது என்னது பௌதிக வாழ்க்கையில அவங்க எல்லாம் பிளான் பண்ணி ஆனந்தமா இருக்கிறதுக்கு எல்லாம் பிரயத்தனப்படுறாங்களே, எவ்வளவு முட்டாள்களா இருக்காங்க. அண்ட் மெயின்டைனிங் their families. அவங்க ஃபேமிலி எல்லாம் மெயின்டைன் பண்றாங்க. எம் மனைவி, எம் மக்கள், எம் வீடு, அது இது சொத்து பித்துன்னு எல்லாம் வித்து எல்லாம் அனுபவிக்கிறாங்க. எல்லாம் இங்க அழியக்கூடியதுதான். சொசைட்டி, கண்ட்ரிஸ், என்னுடைய சொசைட்டி, என்னுடைய கண்ட்ரி, அப்படி இப்படி எல்லாம் பண்ணா பொலிட்டிஷியனே அட்டாக் பண்றது. ஸோ அந்த மாதிரி எல்லாம் இருக்க முட்டாள்களா இருக்க. பகவானை சரணடைந்தா போதும். அதெல்லாம் தெரியாம உங்களை மறந்து இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நான் அவங்களுக்கு வேண்டி நான் சொல்றேன். நான் எங்க இருந்தாலும் அவங்களை வந்து பூஜை பண்ணிட்டு இருக்கேன். I'm simply concerned with love for them. இப்போ வந்து அவங்களை பத்தி தான் கருணையா இருக்கு, எனக்கு ஒரு ஃபீல் இருக்கு. அதனால அவங்களெல்லாம் வந்து நீங்க காப்பாத்துங்க அப்படிங்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. பிராயேன தேவ முனயஸ்த விமுக்தி காமா மௌனம் சரந்தி விசனேன பரார்த்த நிஷ்டாஹ நைதான் விஹாய கிருபனான் விமுக்ஷ ஏகோ நான்யம் த்வத் அன்ய சரணம் பிரமதோ அனுபஷ்யே. My dear Lord Narasimhadeva, I see that there are many saintly persons indeed, but they are interested only in their own deliverance. நிறைய முனிவர்கள்லாம் இருக்காங்க, நிறைய greatly saint persons. ஆனா அவங்க என்ன, அவங்க வழியை பார்த்துட்டு நான் வந்து நிறைய பூஜை பண்ணி என்னுடைய என் காரியத்தை பார்த்துட்டு முன்னாடி போயிட்டே இருப்பேன். அதுதான் அவங்க பாக்குறாங்களே தவிர மொத்தவ எப்படி போனாலும் அவங்களுக்கு வந்து கவலை கிடையாது. Not caring for the big cities and towns. They go to the Himalayas, to the forest to meditate with vows of silence. மௌனவிரதம். அவங்க என்ன பண்றாங்க, அவங்க போயிடுறாங்க. நான் மௌனவிரதமா இருக்கேன், நான் மலைக்கு மேல போறேன் அப்படின்னு அவங்க உடலை பார்த்துட்டு அவங்க வந்து விடுபட்டு போறதுக்கு வழியதான் பாக்குறாங்களே தவிர ஃபுல் சிட்டியை இருக்கிற மனுஷார எல்லாரும் இருக்காங்களே அவங்களெல்லாம் இது என்னது காப்பாத்தணும் அந்த மாதிரி எண்ணம் அவங்களுக்கு எல்லாம் கிடையாது. They are not interested in delivering others. உணர்வுகளை எல்லாம் காப்பாத்தி அவங்களுக்கு வந்து முன்னேறி கொண்டு போகணும், அவங்களுக்கு வந்து முக்தி கிடைக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எண்ணம் கிடையாது. As for me, however, I do not wish to be liberated alone.
எனக்கு வந்து நான் மாத்திரம் வந்து முக்தி பெறணும்னு சொல்லிட்டு எந்த எண்ணம் எனக்கு கிடையாது. லிவிங் அசைட் ஆல் தீஸ் புவர் ஃபூல்ஸ் அண்ட் ராஸ்கல். பாவம் இவெல்லாம் புவர் ஃபூல்ஸ் அண்ட் ராஸ்கல், முட்டாள்கள் அண்ட் ராஸ்கல்ஸ் இருக்காங்களே, அவங்களெல்லாம் விட்டுட்டு எனக்கு மாத்திரம் தனியா போறதுக்கு எனக்கு அந்த விருப்பம் கிடையாது. I know that without Krishna consciousness, without taking shelter of your lotus feet, one cannot be happy. உங்களுடைய சரணடையாம, உங்களை சரணடையாம, உங்களை நினைத்து உங்களுக்கு சேவை புரியாம யாரும் சந்தோஷமா இருக்கவே முடியாது. Therefore, I wish to bring them back to shelter at your lotus feet. அதனால அவங்க நான் முயற்சி எடுக்கிறேன், அவங்க எல்லாம் உங்க சரணடையறதுக்கு, உங்க காலடியில வர்றதுக்கு நான் வந்து பிரயத்தனப்படுறேன் அப்படின்னு. என்மை துன்னாதி கிரகமேதி சுகம் ஹி துச்சம் கண்டு என்னேன கரையோர் இவ துக்க துக்கம் திருப்தியந்தி நேஹ கிருபணா பகு துக்க பாஜக கண்டு திவன் மனசிஜம் விஜயேத தீரக. செக்ஸ் லைஃப் இஸ் கம்பேர்ட் டு தி ரப்பிங் ஆஃப் டூ ஹேண்ட்ஸ் ரிலீவ் அன் ஈச். ஒரு சொற்சல் இருந்தா அப்படி ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா? கையில நோவு கடிச்சு சம்திங் நமக்கு தெரியாது, சொரியறதுக்கு நல்ல ஒரு மஜாவா இருக்கும். அந்த மாதிரிதான் செக்ஸ் லைஃபும் அந்த மொமெண்ட்டுக்கு நல்லா இருக்கும். ஆனா அதோட இது இருக்கேன் ஆஃப்டர் எஃபெக்ட் ரொம்ப பேட். ஏன்னா அதெல்லாம் திருப்தி ஆகாது, இன்னும் வேணும், இன்னும் சொரியும், சொரிச்சல் சொரிஞ்சுட்டே இருப்பானா இன்னும் புண்ணிடும், சொல்லி நல்லா இருக்கும். அப்புறம் பார்த்தா அந்த இடமே சிவப்பாயி அதெல்லாம் ரத்தம் இதாயிடும். அந்த மாதிரிதான் செக்ஸ் லைஃப். அந்த மாதிரிதான் பர்பஸ் இல்லாம ஒரு குழந்தை பெறணும், நல்ல ஒரு ஆன்மா இது என்னது கிருஷ்ணா கான்சியஸா ஒரு குழந்தை பெறணும், அதுக்குதான் வந்து செக்ஸ் லைஃப் இருக்கே தவிர சும்மா என்ஜாய் பண்ண அந்த சொறி தோலை வந்து நம்ம சொரிந்துக்கிறாங்களதான். ரப்பிங் ஆஃப் டூ ஹேண்ட்ஸ் டு ரிலீவிங் இன் ஈச். சொரிச்சலை வந்து ரிலீவ் பண்றதுக்கு நம்ம அப்படியே சொரிச்சுக்கோங்க. கிரகமேதிஸ் அப்படின்னா இருந்து இந்த மாதிரி ஒரு கிரகமேதினா இந்த மாதிரி ஒரு இதுல இருக்காங்களே, ஒரு சின்ன இந்த இன்பத்தெல்லாம் அனுபவிச்சுருக்காங்க, அவங்களுக்கு வந்து கிரகமேதி. சோகால் கிரகஸ்தாஸ், கிரகஸ்தாசியே சொல்லியாச்சு. யாரெல்லாம் வந்து இந்த மெட்டீரியல் லைஃப்ல மேரிட் லைஃப்ல இருக்காங்களோ அவங்க. ஆனா பகவான் பூஜை பண்ணாம இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி பகவானை வந்து தியானம் பண்ணாம இந்த மாதிரி இருக்கிறவங்க who has no spiritual knowledge think that this itching is the greatest platform of happiness. நல்ல சொரிச்சா நல்ல ஒரு சுகமா இருக்கு அப்படின்னு தோன்றது அவங்களுக்கு. ஆனா இதெல்லாம் ஹாப்பினஸே கிடையாது. although actually it is a source of distress. அது எங்க கொண்டு போய் விடும், இதெல்லாம் டிஸ்ட்ரெஸ் தான். கிருப்பணாஸ், இது வந்து பகவத்கீதையில வந்து செகண்ட் சாப்டர். கிருப்பணாங்கிறது என்னன்னா மைசர்லி பீப்புள் அப்படின்னா எனக்கு கருமித்தனமான, நமக்கு தெரிஞ்சதெல்லாம் கருமின்னா எனக்கு பணத்தோட கருமி தான் நமக்கு தெரியும். ஆனா இதுல கருமி எதை சொல்லியிருக்கு, என்னுடையது, என்னுடைய மக்கள், என்னுடைய மனைவி அப்படின்னு இருக்காங்க. சில பேர்லாம் ரொம்ப அப்சசிவா என்னுடையது, எல்லாம் என்னுடையது, வேறு வாழ்க்கெல்லாம் ஒன்னும் ஹெல்ப் பண்ண மாட்டா, அதுக்கெல்லாம் என்னுடைய அப்படிம்பாங்க. அது அவளுக்கு தான் கிருப்பணான்னு பேர். Kripanas, the fools who are just the opposite of Brahmanas, are not satisfied by repeated sensuous enjoyment. அவங்க வந்து போருன்னே வராது, வந்து இன்னும் பண்ணணும் அந்த மாதிரி இருக்காங்க. those who are தீரா, யார் வந்து அது ஆப்போசிட், கிருப்பணாவோட ஆப்போசிட் வந்து தீரா. தீரா யார் இருப்பாங்க, however who are sober and who tolerate the itching are not subject to the sufferings of fools and rascals. யாரு தீரரா இருப்பானோ அவ வந்து பகவானை வந்து தொழுதுன்னு இந்த இச்சிங் சின்ன சின்ன பிளஷருக்குலாம் அவங்க வந்து ஈடு கொடுக்காம, அதெல்லாம் இச்சிங்னா எனக்கு இந்த செக்ஷுவல் லைஃப்னா அதெல்லாம் செகண்டரி. மெயினா பகவான் இது பண்ணும்போது என்னது நல்ல ஆன்மீகத்துல நல்ல ஆஸ்டாரிட்டி சொல்லுவாங்க, தபஸ் பண்ணி அந்த இதுதான் நமக்கு இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு இந்த சின்ன சின்ன பிளஷருக்கு அவங்க வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. யாரு படிக்கணும் அப்போ இவர்தான் படிங்க. மௌன விரத சுருத தபோ அத்தியன ஸ்வதர்ம வியாக்கியா ரகோ ஜபத் சமாதய ஆபவர்க்காயாக பிராய பரம் புருஷ தே த்வச்சேந்திரியாணம் வர்தா அவந்தி உதன வாத்ர து தாம்பிகாணாம். Oh, Supreme Personality of Godhead, there are 10 prescribed methods on the path of liberation. 10 வழிகள் இருக்கு நம்ம வந்து முக்தி பெறறதுக்கு. என்னெல்லாம்? To remain silent, மௌன விரதம், not to speak to anyone. யார்கிட்டயும் வந்து பேசாமனா ஒண்ணுமே பேசாம கையால எல்லாம் ஆக்ஷன் பண்ண அந்த மாதிரி கிடையாது. அனாவசிய பேச்சு வேண்டாம். To observe vows, என்னெல்லாம் நம்ம வந்து மனசுல எடுத்துன்னு போமா, அது கீதா மாதாஜி மகான் 16 ரவுண்ட் நினைச்சா 16 ரவுண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் விழிச்சு இல்லாம நானும் பார்த்துட்டே இருக்கேன். எப்படிதான் பண்றீங்க, நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சுட்டேன். அதனால ஆரம்பிச்சிட்டீங்க நீங்க. ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபிளிக், ஒரு என்ன சொல்லுவாங்க, இதுதான் வேணும். ஒரு மேட்ச் ஸ்டிக்ல வந்து அது வரைக்கும் எரியாது, ஒரு இது ஸ்ட்ரைக் பண்ணா அது எரியுமே, அந்த மாதிரி ஆயிடுக்கும். டு அப்சர்வ் வாவ்ஸ், ஒரு மனசுல ஒரு தீர இது பண்ணணும், அந்த மாதிரி ஒரு ஸ்டெடினஸ்.
amass all kinds of Vedic knowledge. வேதங்களும் கற்கணும், அந்த ஒரு இது வேணும். Undergo austerities, தபஸ்னா என்னது? இதே நான் காலையில சீக்கிரம் மகளாச்சு இதெல்லாம் ஒரு செட் ஆஃப் இது வச்சிருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி இப்ப என்னோட இந்த மாதிரி ஆயிடுச்சு. அல்லாரம் அடிக்கிறது மொழி கண் முடிப்போம். என்ன கூத்து தெரியல, அது இந்த கண்ட்ரி இங்க வந்ததுனால என்ன தெரியல. இல்லைன்னா கொஞ்ச நாளாவே எப்படி ஆயிடுச்சு. நான் அலாரத்தை ஆஃப் பண்ணேன், அந்த மாதிரி ஆயிடுச்சு. Study the Vedas and Vedic literature to execute the duties of Varnashrama Dharma. Varnashrama Dharma நமக்கு தெரியலையா? பிராமணன் நம்ம என்ன குலத்துல இல்ல, நமக்கு என்ன குணம், நம்ம என்ன கர்மா, நம்ம என்ன வேலை பண்றோம், அதுக்கு நம்ம வந்து அது போல நம்மளோட இது இருக்கும். நல்ல தீரம் என்னது, நல்ல ஒரு தைரியசாலியா இருந்தோம்னா நம்ம க்ஷத்ரியாவா அந்த ஒரு டியூட்டி நம்ம பண்ணலாம், அந்த மாதிரி இருக்கும். ஸோ டியூட்டிஸ் ஆஃப் வர்ணாசிரம தர்மா நம்ம ஃபாலோ பண்ணோம். டு எக்ஸ்பிளைன் த சாஸ்திரா, நம்ம படிச்சதை இன்னொருத்தாளுக்கும் நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கணும். டு ஸ்டே இன் அ சாலிட்டரி பிளேஸ். எல்லாம் நம்ம கூட்டத்தோட தான் நான் இருப்பேன். எனக்கு அம்மாவும் வேணும், எனக்கு எப்ப எங்க அப்பா வேணும், அக்கா வேணும், எனக்கு தங்கச்சி வேணும், எனக்கு அப்பா வேணும், அம்மா வேணும். இதெல்லாம் வந்து டெம்பரரி ரிலேஷன்ஷிப் தான். இதெல்லாம் நம்ம உடலுக்கு உள்ள சம்பந்தம் தான். ஆத்மாக்கு அதெல்லாம் சம்பந்தமே கிடையாது. ஏன்னா நம்ம எங்கிருந்து வந்திருக்கோம், நம்ம எவ்வளவோ மாற்றம் பெற்று இந்த ஒரு உடல் எடுத்திருக்கோம். அதனால பகவான் தான் ஒருத்தர் பர்மனன்ட், தவிர பாக்கி எல்லாம் வந்து டெம்பரரி. அப்ப அதுல எல்லாம் ஜாஸ்தி இல்லாம சாலிட்டரி பிளேஸ்ல எப்போ தனிமையில வந்து இருக்கிறது பிராக்டிஸ் பண்ணணும். சாண்ட் மந்த்ரா சைலண்ட்லி, எப்பவும் மந்திரத்தை வந்து உச்சாரணம் பண்ணிட்டு எப்பவும் ஜப்பம் பண்ணணும். பகவானை நினைத்து ஸ்மரணம் பண்ணிட்டு இருக்கணும். இந்த மாதிரி 10 விதமான path of liberation கொடுத்திருக்காங்க. These different methods for liberation are generally only a professional practice and means of livelihood for those who have not conquered their senses. ஓ, அப்படி கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் யாரு, இந்த மாதிரி 10 வழிகள் யாருக்கு கொடுத்திருக்காங்க? ப்ரொஃபஷனல் பிராக்டிஸ் நல்லா ட்ரெயின் பண்ணி அந்த மாதிரி படிச்சவங்களுக்கு கொடுத்திருக்காங்க. அதுதான் அவங்களோட தொழிலே. இந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு தொழிலா எடுத்துன்னு பண்றாங்க. who have not conquered their senses. புலன்கள் அடக்காம இருக்கிறவங்களுக்கு தான் இதெல்லாம் பண்ணணும். Because such persons are falsely proud. These procedures may not be successful. அவங்க வந்து இதெல்லாம் பண்ணிட்டு அந்த ஒரு பெருமையும் இருக்கும். நான் இதெல்லாம் பண்றேன், ஒரு ஆஸ்டாரிட்டி பண்றேன், இந்த மாதிரி எல்லாம் அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க வந்து சக்சஸும் ஆக மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து இந்த லிபரேஷன் 10 வழிகள் கொடுத்திருந்தாலும் அவங்க வந்து லிபரேஷன் கிடைக்காது. எப்படி கிடைக்கும்? அடுத்த ஸ்லோகத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். பக்தி தொண்டுல பண்ணீங்கன்னா அது கிடைக்கும். 47 படிங்கோ. பவவேத சிருஷ்டே பீஜாங்குரா இவன தான்யத் அரூபகஸ்ய யுக்தாஹ சமாக்ஷம் உபயத்ர விசக்ஷந்தே த்வாம் யோகேன வக்ஞம் இவதாருஷுனான்யதஸ்யாத். By authorized Vedic knowledge, one can see that the forms of cause and effect in the cosmic manifestation belong to the Supreme Personality of Godhead. The cosmic manifestation is His energy. அப்படின்னா வேதத்தை என்ன கொடுத்திருக்கு, என்னெல்லாம் பண்ணா என்னெல்லாம் கிடைக்கும், காசு இருக்கு, இஃபெக்ட் இருக்கு. நீ இதெல்லாம் பண்ணீங்கன்னா உனக்கு வந்து இந்த இஃபெக்ட் கிடைக்கும் எல்லாம் போட்டுருக்கு. இந்த காஸ்மிக் மேனிஃபெஸ்டேஷன் இல்ல, இது எல்லாமே என்னது, பகவானுடைய சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடோட தான் எல்லாமே. என்ன பண்ணாலும் பகவான் என்ன பண்றோம், அதுல என்ன கிடைக்க போட்டு அது பகவான் கொடுத்த பிரசாதமா தான் நமக்கு கிடைக்க போகுது. For the cosmic manifestation is energy, but cause and effect are nothing but energies of the Lord. எல்லாம் பகவானோட எனர்ஜி தான் யூஸ் பண்ணி நமக்கு என்ன கிடைக்கிறதோ அதுவும் அவரோட எனர்ஜியா தான் நமக்கு திரும்பி கிடைக்கிறது. Therefore, oh my Lord, just as a wise man by considering cause and effect can see how fire pervades wood, those engaged in devotional service understand how you are both the cause and effect. Devotee தான் இதெல்லாம் புரிஞ்சுக்க முடியும். என்ன நான் வேண்டினாலும் என்னத்தை நான் வேண்டதும் உங்களை வேண்டேன், அதுல என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கீங்க அதெல்லாம் நான் ஃபாலோ பண்றேன், அதுவும் உங்களை நினைத்துதான் பண்றேன். அதுல கிடைக்க போறது எனக்கு நீங்க கொடுக்கறதான் எங்களுக்கு கிடைக்க போகுது. இது வந்து ஒன்லி ஒரு டிவோட்டியில தான் புரிஞ்சுக்க முடியும். நான் வந்து எக்ஸ்ட்ரா எனர்ஜி என்னவோ போடுறேன், பகவானை மறந்து நான் வேற என்னவோ பண்ணிங்கன்னா எனக்கு வேற என்னவோ கிடைக்கிறதுலாம் கிடையாது. பகவானை நினைத்து நான் பண்ணும்போது என்ன கிடைக்கிறதோ பகவான் த்ரூவா தான் எனக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஒன்லி டிவோட்டி அந்த 10 இது கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, பக்தி பண்ணிதான் போகும். त्वम्बायुरग्निरवनिर्वियतम्बुमात्राः प्राणेन्द्रियाणि हृदयं चित् अनुग्रहश्च सर्वं त्वमेव सगुणो विगुणश्च भूमन् नान्यत्वातस्ति अभिमनो सा निरुक्तम्. O Supreme Lord, you are actually the air. பகவான் எதுல எல்லாம் இருக்காரு, காற்று, earth, இதுல மண்ணு, அதுல ஃபயர், ஸ்கை, வாட்டர் எல்லாத்தையும் இருக்காரு. You are the object of sense perception. உயிர் காற்று, the life has the 5 senses. நம்ம கிட்ட எல்லாம் சென்சஸ் எல்லாமே பகவானோட இதுதான். The mind, even our mind is also created by God. Consciousness, கான்சியஸா இருக்கிறதும் பகவான். False ego எல்லாம் அவருடைய இது எனர்ஜி தான்.
Indeed, you are everything, subtle and gross. Gross உடம்பு இருக்கு, நம்மளோட உடல் இருக்கு, உள்ள ஒரு subtle body is also created by God. The material elements are anything expressed either by the words or by mind are nothing but you. நீங்க தான் எல்லாமே. உடல் கொடுத்திருக்கிறது நீங்க தான். இதுக்குள்ள சூக்ஷ்ம சரீரம்னு ஒண்ணு இருக்கு, அதுவும் நீங்க தான் கொடுத்துருங்க. அந்த மைண்ட், இன்டெலிஜென்ஸ் எல்லாமே நீங்க தான். மறதி, நினைவு சக்தி எல்லாமே அவர் தானே கொடுத்துருக்காரு. அது வந்து யாரை புரிஞ்சுக்க முடியும்? ஒரு டிவோட்டியால தான் புரிஞ்சுக்க முடியும். ரொம்ப படிங்க பிரபுஜி. இந்த ரெண்டு நைதே குணான குணினோ மகத் ஆதயோ ஏ சர்வே மனஹ பிரப்ரதய சக தேவ மர்த்தயக ஆதி அந்த வந்த உருகாய விதந்தி வித்வாம் ஏவம் விம்ருஷிய சூதியே விரவந்தி சப்ததாத். Hare Krishna. Okay. Neither the three modes of material nature, that is sattva guna, rajo guna, tamo guna, the moondrum, nor the predominating deities controlling these three modes, nor the five gross elements, nor the mind, nor the demigods, nor the human being can understand your lordship. So they are all subjected to birth and annihilation. இந்த மூன்று முறைகள் என்னது, இந்த சத்துவகுண ரஜகுணமா இருக்கட்டும், இல்ல இந்த இதை வந்து பிரிசைடிங் டீட்டி யாரு, இப்போ ஒரு இது நம்ம இது டெமிகாட்ஸ் எல்லாம் நம்ம வழிபடுறோம், அந்த மாதிரி டெமிகாட்ஸா இருக்கட்டும், இந்த சத்துவகுணத்துக்கு ஒரு கடவுள் இருப்பார். இப்போ நம்ம சூரியனுக்கு ஒரு சூரியன் கடவுள் இருக்கிறாப்புல, சத்துவகுணம் ரஜகுணத்துக்குலாம் ஒரு கடவுள் இருந்தாலும் அவர்களாலும் சரி, இல்ல அந்த கிராஸ் எலிமெண்ட்ஸ் நம்ம கிட்ட இருக்கே, கண்ணு காது மூக்கு இந்த இதெல்லாம் சென்சஸ் அதா இருக்கட்டும், இல்ல நம்ம மனசா இருக்கட்டும், இல்ல டெமிகாடா இருக்கட்டும், இல்ல ஹியூமன் பீங், நாட் தி ஹியூமன் பீங், மனுஷா யாருமே உங்களை வந்து புரிஞ்சுக்க முடியாது. ஃபார் தேர் ஆல் human beings can understand your lordship. nor போடுறீங்களா எல்லாம் உங்களை வந்து புரிஞ்சுக்க முடியாது. பிகாஸ் ஏன் அவங்க வந்து தேர் ஆல் சப்ஜெக்டட் டு பர்த் அண்ட் அனிலேஷன். அவங்க பிறந்ததும் அவங்க அழிய போறதும் எல்லாம் உங்களாலதான். அதனால அவங்களுக்கு வந்து புரிய வராது, உங்களை பத்தி எல்லாம் புரிஞ்சுக்க முடியாது. Considering this, the spiritually advanced have taken to devotional service. இதெல்லாம் தெரிஞ்சுதான் சில பேர் என்ன பண்றாங்க, ஸ்பிரிச்சுவலா அட்வான்ஸ் ஆயிடுறாங்க. ஏன்னா நான் நார்மலா இருக்கும்போது எனக்கு இதெல்லாம் புரிஞ்சு வராது. என்னோட மைண்ட் வச்சோ, இந்த ரஜோகுணம் தமோ குணம் சத்தகுணம் வச்சோ உங்களை எல்லாம் புரிஞ்சுக்க முடியாது, பகவானை புரிஞ்சுக்க முடியாது. அப்போ ஆன்மீகத்துல முன்னேறி அவங்க போகும்போது என்ன, இதெல்லாம் உங்களை பத்தி புரிய வரும். Considering this, the spiritually advanced have taken to devotional service. Such wise men hardly bother with Vedic study. அவங்க வந்து வேதம் கற்றோம், வேதம் எனக்கு நான் வேதத்தை நல்லா கரைச்சு கொடுத்துட்டு அதெல்லாம் அவங்க போதர் பண்ண மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க, பக்தி தொண்டு அதுதான் பண்ணுவாங்க. இன்ஸ்டெட் engage themselves in practical devotional service. வேதம் படிச்சாதான் நான் வந்து பண்டிட் அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. எனக்கு அதெல்லாம் ஒரு ஸ்லோகம் தெரியாது, ஸ்லோகம் படி, இப்போ மாதாஜி கீதா மாதா சொன்னாங்க, அது தெரியலன்னா என்ன ஒன்னும் கிடையாது. நான் படிக்க வைக்கிறேன், ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு ஆனந்தமா இருக்கு. அது படிக்க தெரியலனாலும் ஒன்னும் ப்ராப்ளம் இல்லை, புரிஞ்சுட்டா எது நம்ம படிக்கணும் நல்லா புரிஞ்சுட்டு டிவோஷனல் சர்வீஸ் நம்ம முன்னுக்கு பண்ணிட்டு இருக்கணும். அதுதான் சில பேர் அதனால போல்ட்லி தே ஸ்டார்ட் டூயிங் தட். எஸ், லாஸ்ட் மாதாஜி படிச்சோம். சத்யே ஹர்ஹத்தம நம ஸ்துதி கர்ம பூதாஹ கர்ம ஸ்ருதி சரணயோ ஷ்ரவணம் கதாயாம் கம்தே வயா தை வினேதி ஷட்அங்கயா கிம் பக்திம் ஜனஹ பரமஹம்ச கதௌ லபேத. Yes, Hare Krishna. Therefore, O Supreme Personality of Godhead, the best of all persons to whom prayers are offered, I offer my respectful obeisances unto you, because without rendering 6 kinds of devotional service unto you, என்னெல்லாம் 6 kinds of devotional service நான் வந்து எல்லாமே நான் வந்து உங்களுக்கு தர்ப்பணம் பண்றேன், obeisances தான் நமஸ்காரம் பண்றேன். ஏன்னா எப்படி, பிகாஸ் without உங்களுக்கு வந்து நான் ஆஃபர் பண்றேன். ஏன்னா இந்த 6 விதமான devotional service பண்றது என்னது, ஆஃபரிங் prayers, dedicating all the result of act. ஃபர்ஸ்ட் பிரேயர் பண்ணணும், வந்து பகவானை ஸ்துதிக்கிறது. பிரேயர்னா எனக்கு அது வேணும் இது இல்ல, நம்ம பகவானை ஸ்துதிச்சு ஏதோ பிரேயர் பண்றது. அப்புறம் டெடிகேட்டிங் ஆல் த ரிசல்ட்ஸ் ஆஃப் ஆக்ட். என்னெல்லாம் நான் வந்து இந்த உழைத்து எனக்கு என்னெல்லாம் கிடைச்சது அதெல்லாம் உங்க கிருபையால தான் எனக்கு கிடைச்சது. அந்த மாதிரி the credit should go to the Lord. ரிசல்ட் எல்லாம் நான் பண்ற செயலுக்கு எல்லாம் பகவானுக்கு தான் அர்ப்பணம் பண்ணணும். வர்ஷிப்பிங் யூ, இப்போ வந்து பகவானை தொழுதுன்னு இருக்கணும். ஒர்க்கிங் ஆன் யோர் பிஹாஃப், பகவானுக்கு வந்து சேவை செய்யணும். அதான் ஆல்வேஸ் ரிமெம்பரிங், எப்பவும் பகவான் வந்து ஸ்மரிச்சுட்டு இருக்கணும். யோர் லோட்டஸ் ஃபீட், பகவானோட பாத கமலத்தை மனசுல ஸ்மரிக்கணும். ஷேரிங் அபவுட் யோர் க்ளோரிஸ், இப்போ உங்களை வந்து காதால வந்து கதைகளோ இது யாரோ புகழ்த்தி பேசுறாங்க, இதுதான் பிரம்மசக்தி நல்லா இருக்கு ஐயா, நம்ம அவ்வளவு புகழ்த்தி பேசினா அதெல்லாம் நம்ம புரிஞ்சு அதெல்லாம் கேட்கலாம். Who can achieve that which is meant for the பரமஹம்சா? இதெல்லாம் யாரால முடியும்? பரமஹம்சாவால தான் முடியும். ஆனா வந்து நாம
பெஸ்ட் ஆஃப் ஆல் ஹோம் ஆஃபீஸ் ஆஃபர் இதெல்லாம் வந்து யாரும் சேரும், பகவான சேரும். அந்த மாதிரி ஒரு ஆளுக்கு நான் வந்து என்னுடைய நமஸ்காரத்தை சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிக்கிற 50 பேர் இருந்தது. ஓகே, அதனால நம்ம வந்து முடிச்சு விடுறோம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா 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 ஹரே ஹரே. எஸ், நான் இது கொஞ்சம் ஒரு நிமிஷம் ஸ்டாப் பண்ணோம் இல்லையா? அடுத்தது இன்னும் நான் ப்ரிப்பேரே பண்ணல. நிமிஷம்.